ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. L2 வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பிராணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, எஸ் மாதாஜி, ஆரம்பிச்சுக்கோங்க. ராஜேஸ்வரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜான திமிராத்தஸ்ய ஜனார்த்தன ஷலாகயா சசூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் சைதன்யா மனோபீஷ்டம் ஸ்ராவிதம் ஏன் பூத்தலே ஸ்வயம் ரூபா கதாமக்கியம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவ வாம்சக ஸ்ரீ குரும் ரூபம் சாம்ர வர இருங்க, லைட் போட்டுக்கிறேன். ஸ்ரீ ரூபம் சாகரஜாதம் சக கணக ரகுநாதான் விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கணக லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் சக. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்சா கல்ப கோ பிராக்மண சீதாயச ஜகத் சிதாய. மாதாஜி, வாஞ்சா கல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्य एव च. வாஞ்சா கல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्य एव च. பதிதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராக்மண ஹிதாயச ஜகத்கிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ நமக பதான்யாய கிருஷ்ண நமோ மகா பதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌர த்விஜே நமக. குரவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தக் பக்தாய நமோ நமக. ஓம் நமக ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதிநாயினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேச தாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. தேங்க் யூ so much. இன்னைக்கு 42, 43 இன்னைக்காவது எப்படியா முடிக்க பார்க்கணும். டிஃபிகல்ட் ஒன்லி பார்க்கலாம். ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யார் எடுக்க போறாங்க? ஃபர்ஸ்ட் ஜானி மாதாஜி தான் ஃபர்ஸ்ட் எடுக்க போறாங்க. மாதாஜி எடுத்துருங்க. நீங்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? படிக்கட்டும். யாம் இமாம் புஷ்பிதாம் வாசம் பிரவத்யந்த விபஸ்சித வேதவாதரதா பார்த்த நான்யத் அஸ்தீதி வாதினஹ காமாத்மான ஸ்வர்கபரா ஜன்ம கர்ம ஃபலப்ரதாம் கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி. மாதாஜி மீனிங் படிக்கட்டுமா மாதாஜி? அப்ப நல்ல சான்ஸ்கிரிட்டும் வரும் மாதாஜி, நமக்கு மீனிங்கும் புரியும். படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாம் இமாம் இவ்வெல்லா புஷ்பிதாம் மலர் போன்ற வாசம் சொற்கள் பிரவதந்தி கூறுகின்றன அவிபஷ்சித சிற்று அறிவு உடையோர் வேதவாத ரதா வேதங்களை பின்பற்றுவோர் என கூறப்படுபவர் பார்த்த பிரித்தாவின் மகனே
ந என்றும் இல்லை, அந்யத் வேறேதும் அஸ்தி உள்ளது, இதி இவ்வாறாக வாதின வாதிடுபவர்கள் காம ஆத்மன புலநுகர்ச்சியை விரும்பி ஸ்வர்கபரா ஸ்வர்க்கத்தை அடைய எண்ணுவோர் ஜன்ம கர்ம பலப்பிரதாம் நற்பிறவியையும் இதர பலன்களையும் விளைவுகளாக அளிக்கும் கிரியா விசேஷ ஆடம்பரமான சடங்குகள் பகுலாம் பற்பல போக புலனுகர்ச்சியில் ஐஸ்வர்ய செல்வம் கதிம் முன்னேற்றம் பிரதி நோக்கி சிற்றறிவுடைய மனிதர்கள் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படுகிறார்கள். இவ்வாக்கியங்கள் ஸ்வர்க லோகங்களுக்கு ஏற்றம் பெறுதல், நட்பிறவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை பரிந்துரைக்கின்றன. புலனுகர்ச்சியையும் செல்வமிகு வாழ்வையும் விரும்புவர் இதைவிட உயர்ந்தது எதுவுமில்லை என்று கூறுகின்றனர். பொருளுரை: பொதுவாக மக்கள் மந்த புத்தி உடையவர்களாக உள்ளனர். தங்களது அறியாமையால் வேதங்களின் கர்மகாண்ட பகுதிகளில் கூறப்பட்டுள்ள பலன் நோக்கு செயல்களின் மீது அதிக பற்றுதல் கொண்டுள்ளனர். மதுவும் மங்கையும் மயக்கும் செல்வமும் நிறைந்த ஸ்வர்க்கத்தில் வாழ்வை புலனுகர்ச்சியின் மூலம் அனுபவிப்பதை விட வேறெதையும் அவர்கள் விரும்புவதில்லை. ஸ்வர்க லோகங்களுக்கு ஏற்றம் பெறுவதற்கான பல்வேறு யாகங்கள், குறிப்பாக ஜோதிஷ்டோம யாகங்கள் வேதங்களின் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளன. உண்மையில் மேலுலகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புவோர் இந்த யாகங்களை செய்தே தீர வேண்டும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. எனவே சிற்றறிவுடைய மக்கள் வேத ஞானத்தின் நோக்கமே இதுதான் என்று எண்ணுகின்றனர். இத்தகைய அனுபவமற்ற மனிதர்களுக்கு கிருஷ்ண உணர்வின் செயல்களின் உறுதியாக நிலை பெறுதல் மிகவும் கடினம். முட்டாள்கள் விஷமர பூக்களின் விளைவுகளை அறியாமல் அதன் மீது கவர்ச்சி அடைவதை போல பகுத்தறிவற்ற மக்கள் ஸ்வர்க்க ஐஸ்வர்யங்களாலும் அதன் புலனுகர்ச்சினாலும் கவரப்பட்டுள்ளனர். வேதங்களின் கர்மகாண்ட பகுதிகளில் அபாம சோமம், அமிர்தா அபூமா மற்றும் அக்ஷயம் வை சாதுர்மாசிய யாதின சுக்ருதம் பவதி என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது 4 மாத சாதுர்மாசிய விரதத்தை கடைபிடிப்பவர் அமரத்துவம், சோமரச பானத்தை குடித்தல், நிரந்தர மகிழ்ச்சி ஆகியவற்றை அடைவதற்கு தகுதி உடையவர்கள் ஆகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. இப்பூவுலகிலும் பலம் உள்ளவனாகவும் புலனுகர்ச்சியை அனுபவிக்க தகுதியுடையவனாகவும் மாறுவதற்காக சிலர் சோமரசத்தை அடைய பேராவல் கொள்கின்றனர். இத்தகு நபர்களுக்கு பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி அடைவதில் நம்பிக்கை இல்லை. வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆடம்பரமான யாகங்களை மிகவும் விரும்புகின்றனர். புலன் இன்ப பிரியர்களாக விளங்கும் இவர்கள் பொதுவாக வாழ்வின் ஸ்வர்க்க போகத்தை தவிர வேறெதுவும் விரும்புவதில்லை. நந்தன கானன என்னும் பூங்காக்களில் அழகு மிகுது தேவதை பெண்களுடன் உறவாடவும் சோமரச பானத்தை அளவற்ற அருந்தவும் மேலுலகங்களில் வசதிகள் உள்ளன என்பதை அறிந்ததே. இத்தகைய உடல் சுகங்கள் புலனின்பமே. எனவே அத்தகு நிலையற்ற பௌதிக சுகத்தின் மீது அளவற்ற பற்றுதல் கொண்டிருப்போர் மட்டும் பௌதிக உலகின் ஆளுநராக அங்கே வாழ்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன போட்டிருக்கு? நம்ம எல்லாம் சொர்க்கத்துக்கு போனோம். முன்னாடி எல்லாம் அப்படிதான் இல்லையா? பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நினைச்சோம்? ஆஹா, புண்ணிய காரியம் பண்றோம், புண்ணியம்னு நமக்கு ரொம்ப இதுல பெருமையா இருந்தது. ஆனா புண்ணியம்ல கிடைச்ச யூஸ் கிடையாது. என்னன்னா புண்ணியம் கிடைச்சா என்ன? மேல் உலகத்துக்கு போவோம், பாவம் கிடைத்தால் கீழ் உலகத்துக்கு போவோம். இது இப்ப நல்லா நிரூபணம் ஆயிடுது. அப்புறம் என்னது? அப்ப எப்போதான் பகவானோட அந்த கிருஷ்ண உலகத்துக்கு போறது? பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. அந்த மாதிரி அகர்மா, அடுத்த சாப்டர்ல ஒரு 3வது சாப்டர் தான், இன்னும் 2வது சாப்டர் முடியலையே. அகர்மா மாதிரி வேலை பண்ணலாம். அப்படின்னா என்னது? எல்லாமே பகவானை சார்ந்து எது எடுத்தாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அதுல ஏதாவது பலன் என்ன வருமோ அதுவும் பகவானுக்கு தான் அர்ப்பணம். மனசாரே ஐம் டூயிங், எல்லாமே நான் உங்களுக்கு வேண்டி பண்றேன். எனக்கு ஏதோ வசதி கொடுத்துருக்கீங்க, நான் எல்லாருக்கும் தான தர்மம் கொடுக்குறேன்னா அது நீங்க கொடுத்த பிச்சை, நீங்க எனக்கு எக்ஸஸா கொடுத்தத நான் விநியோகம் பண்றேன். இல்லாட்ட எனக்கு இந்த தகுதியே கிடையாது. அந்த மாதிரி எதுவுமே
என்ன நமக்கு நல்லது கிடைச்சாலும் சரி, ஒரு தீயது வந்தாலும் சரி, எல்லாம் பகவானை நினைச்சுட்டு பண்ணும்போது என்ன அக்கர்மா நிலைமைக்கு போயிடும். அதுதான் நம்மள மேல இதுக்கு கொண்டு போகும். புண்ணியமும் வராது, பாவமும் வராது. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் மோஸ்ட்லி எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, எஸ்பெஷலி இந்த ஒரு இது வேதம் என்ன ஒரு ஒரு யோகா ஒரு யாகம் பண்றா, அந்த ஒரு யாகத்தோட பேர் போட்டிருக்கு. அது எல்லாரும் மந்த புத்திகள், அதான் இவளுக்கெல்லாம் பேரு ஜோதிஷ்டோம யாகங்கள். இந்த ஜோதிஷ்டோம யாகங்கள்லாம் பண்ணினா என்ன கிடைக்கும்? வேதங்கள்ல சிபாரிசு பண்ணிருக்கேன். வேதங்கள் எல்லாம் கொடுத்துருக்கு, எதெல்லாம் பண்ணலாம். இப்ப நம்ம புத்திரகாமேஷ்டி எல்லாம் நம்ம அந்த காலத்துல எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க இல்லையா? அப்பதான் அந்த ராமரோட இதுல எல்லாம் பார்த்தோன்னாக்கா அந்த ராமாயணத்துல எல்லாம் ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணதுனாலதான் அந்த பசங்களே எல்லாருமே பிறந்தா அப்படின்னு பண்ணலாம். ஆனா அதுக்கு ஒரு தகுதி வேணும். அதுக்கு இப்ப இந்த காலத்துல அது பொருந்தாது. நம்ம பலனை மாத்திரம் எதிர்பார்த்து ஓஹோ எனக்கு இது கிடைக்குமா அப்ப நான் இது பண்றேன். அந்த காலத்துல அப்படி இல்லை. அது ராஜாமார்களா இருக்கட்டும், எல்லாருமே தெய்வீக அருளா இருந்தா. அப்போ அவளுக்கு ஒரு குழந்தை வேணும்னா என்ன பண்ணலாம் சொன்னா, ஓ சரி அப்ப இது பண்ணலாம். அந்த குழந்தைக்கு வேண்டி பண்ணிட்டு அப்புறம் மூட்டை கட்டி வச்சு அந்த மாதிரி நம்ம இந்த காலம் எப்படி இருக்குன்னா, நமக்கு ஏதாவது பொருள் ஏதாவது வேணுமா, ஏதாவது ஒரு நல்லது வேணுமா, அதுக்கு என்ன இருக்கு அந்த வேதத்துல பார்த்து ஓ இது கிடைக்கிறதா, நான் நம்ம யாகம் பண்ணேன், அது கிடைச்ச அப்புறம் மூட்டை கட்டி அப்புறம் திரும்பி பார்க்க மாட்டோம். அந்த நிலைமையில இருக்கிறதுனால அது பண்ணக்கூடாது. அது எங்க கொண்டு போகும்? நல்லது கிடைக்கும், மேல் உலகத்துக்கு கொண்டு போகும். அங்க சோமரசம் என்ன, அந்த டான்ஸ் என்ன, பாட்டு என்ன, எல்லாம் அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகுது வரைக்கும். எது புண்ணியம் எத்தனை நம்ம 10,000 ரூபா வச்சுட்டு இருக்கோம்னா ஒரு எங்கேயோ வெளியில் சுத்த போறோம், அதெல்லாம் முடிச்சு எல்லாம் 10,000 ரூபாய் காலியான அப்புறம் என்ன வீட்டுக்கு திரும்பி உழைக்கணும். அடுத்த ஒரு 10,000மோ 20,000மோ சம்பாதிச்சு திரும்பி வேற எங்கேயாவது சுத்த போறோம். சோ இது அந்த மாதிரிதான் நம்ம புண்ணியம் பாவங்கிறதுனா அதுதான். பாவம்னா அனுபவிக்கணும் நன்னாவே, புண்ணியம் அனுபவிக்கிறோம், நல்ல விதமா அனுபவிக்கணும். ஆனா என்ன திரும்பி இங்க போறோம். நம்மளோட எய்மே அப்படி இல்லையே. நம்ம கொஞ்சம் ஹையர் தாட் வந்தாச்சு. நமக்கு என்ன இருக்கணும், இந்த உலகத்துல இருந்து விட்டு போனோம், எங்க போனோம், பேக் டு காட் ஹெட். அந்த இதுல இது புண்ணியம் பண்ணா போறாது. ஆனா இங்க இருக்கிறவா they are striving very hard. என்னன்னாக்கா இந்த இது போனா போதும், இதுதான் நமக்கு ரொம்ப பெரிய ஆனந்தம் நினைக்கிறார். அந்த இது இல்ல நமக்கு நோக்கம். நமக்கு அதை தாண்டி we have to go to கிருஷ்ண உலகத்துக்கு போகணும். ஐஸ்வர்யா மாதா அப்ப என்ன ஐ திங்க் எல்லாம் அன்மியூட் பண்ணிருந்தாங்க. என்னதான் இப்ப மேலிங் குறியும் ஆயிடுது. இப்ப பாருங்க எல்லாரும் சைலண்டா இருக்கும்போது மியூட்ல இருக்கும்போது ஐ குட் see the order. ஐஸ்வர்யா ஓகே மாதாஜி. போகைஸ்வரிய பிரசத்தானம் தயா பக்ரு சேதசம் சேதசாம் व्यवसा यात्मिका बुद्धिः समातौ न बुद्धिः समातौ न विधीयते. வெரி நைஸ். படிக்கிறா உங்களுக்கு அது படிச்சா போதும். ஐ அம் நாட் ஃபோர்சிங். வில் டேக் டைம். படிக்கிறேன் மாதாஜி. வேர்ட் டு வேர்ட் படிக்க இன்ட்ரெஸ்ட் இருந்தா படிங்க. யாருக்கு முடியல படிங்க. ஓகே மாதாஜி. போக பௌதிக இன்பத்தில் ஐஸ்வர்ய செல்வம் ஜகஸ்தானம் பற்றுதல் உடையவர்களுக்கு தயா இது போன்றவற்றால் அபகிருத்த சேதசாம் மனமயங்கியவர் விவசாய ஆத்மிகா திடமான உறுதி புத்தி கடவுளின் பக்தி தொண்டு சமாதவ் கட்டுப்பட்ட மனதில். ஹரே கிருஷ்ணா. மியூட் போயிட்டாள், மியூட்ல இருக்காள். நான் என்றும் இல்லை விதியதே உண்டாவது. புலனின்பத்திலும் பௌதீக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. சமாதி என்றால் நிலைத்த மனம் என்று பொருள். நிருப்தி எனும் வேத அகராதி கூறுகின்றது. சம்யக் ஆதியதே யதாத்மியம் மனம் தன்னுணர்வில் யதாத்மியம் மனம் தன்னுணர்வில் நிலை நிறுத்தப்படும் போது அந்நிலை சமாதி எனப்படுகிறது. பௌதிக புலனின்பத்தில் விருப்பம் கொண்டு அத்தகு தற்காலிக பொருட்களில் மயங்கியுள்ளவர்களுக்கு சமாதி என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை.
ஜட சக்தியின் ஆதிக்கத்தில் அவர்கள் ஏறக்குறைய புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆதிக்கத்தால். அப்ப இது என்னது ஜட சக்தி. நம்ம பொருள்லதான் நமக்கு ஆசை அதிகம் இருக்கு. அதுல என்ன நினைக்கிறோம், அந்த பொருள் கிடைச்சா எனக்கு நிம்மதி, இந்த பொருள் கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷம். அப்ப என்ன மனசு ஆக்சுவலி அதுல லயிச்சு போறதுனால தே டோன்ட் கெட் பீஸ். உங்களுக்கு என்ன ஆகும், அந்த ஒரு பொருள் கிடைக்கும், அதுக்கப்புறம் வேறொரு பொருளுக்கு வேண்டிய ஆசை வரும், அதுக்கப்புறம் வேறொரு பொருள், அப்ப அதுக்கு ஒரு நிம்மதியே கிடைக்காது. அப்ப இந்த அவங்க மனசு எப்படி இன்னும் வேணும் இன்னும் வேணும், எவ்வளவுதான் நம்ம தீனி கொடுத்துட்டே இருந்தாலும் அதுக்கு இன்னும் வேணும்னு அது திருப்தியே படாது. அப்ப அதுல எப்படி விடுதலை பண்ண சமாதின்னு என்ன அர்த்தம், மனசு நல்ல கண்ட்ரோலா, மனம் தன் உணர்வில் நிலைநிறுத்தப்படும் போதுதான் அந்த நிலை சமாதிங்கிற நிலை இது வரும் நமக்கு. சோ அது மாதிரி எப்ப பொருள் இன்பத்துல நம்ம மனசு போச்சுனாக்கா இந்த சமாதானம், சமாதினா சமாதானம் மாதிரி. இப்ப இதுல மோஸ்ட் ஆஃப் த வேர்ட் நீங்க பார்த்தோம்னாக்கா, இப்ப இங்க பார்த்தோம் இல்லையா, சமாதம் அப்படின்னு என்னது, சமாதானம், கட்டுப்படுத்த மனதில் எல்லாம் சரியா இருக்கும். நம்ம இதுல பேசுறோமே அந்த மாதிரிதான். அப்புறம் என்னது புத்திதான் இந்த பக்தி தொண்டில் இது மனசு செலுத்துறது. ஐஸ்வர்யம் நம்மளும் தான் சொல்றோம் இல்லையா, செல்வம். நிறைய வேர்ட்ஸ் சிமிலரா இருக்கும் நமக்கு. ஓகே, இது சின்னதுதான், பட் பரவாயில்ல. நம்ம வேற நிறைய பேர் ஆனா நீங்க வீட்டுல கொஞ்சம் படிச்சு கான்பிடன்ஸ் வந்துடும். அப்ப அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டா உங்களுக்கு படிக்க வந்துடும். படிச்சு புக் இருக்கா இல்லையா? புக் இருக்குங்க மாதாஜி, புக்ல தான் படிக்கிறேன். ஒரு அட்லீஸ்ட் ஒரு டெய்லி 2 to ஃபோக்கஸா படிச்சேன்னா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இருக்கலா ராஜேஸ்வரி மாதாஜி? இல்ல அவங்க. ஓகே, ரமேஷ் குமார் பிரதீஷ் படி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சாந்தி மாதாஜி படி. ஆமா, நான் படிக்கிறேன். இருக்கலா? இருக்கிறேன். திரைகுண்ய விஷயா வேதா நிஸ்திரைகு நிஸ்திரைகுண்யோ பவ அர்ஜுனா. தெரிய மாட்டேங்குது. பவார்த்த பவ அர்ஜுனா கஸ்தோ நிர்யோக சேம ஆத்மக. ஜட இயற்கையின் 3 குணங்கள் பற்றிய இதுல இதாக திரைகுண்ய ஜட இயற்கையின் 3 குணங்கள் பற்றிய விஷயங்கள், வேதா வேத இலக்கியங்கள், நிஸ்திரை குண்ய ஜட இயற்கையின் 3 குணங்களுக்கு மேற்பட்ட பவ ஆவாய அர்ஜுனனே நிர்வந்தவ இரட்டைகளற்ற நித்திய சத்வ ஸ்த தூய ஆன்மீக நிலையில் நிர்யோக சேமம் இல்ல ஷேம் அடைதல் காத்தல் என்னும் எண்ணங்களிலிருந்து விடுபெற்ற ஆத்மவான் தன்னில் நிலை பெற்ற. மொழிபெயர்ப்பு. வேதங்கள் பொதுவாக பௌதீக இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. அர்ஜுனா, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டு பொருள்களை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளிலிருந்து விடுபட்டு தன்னிலை நிலை பெறுவாயாக. பொருளுரை. பௌதீக செயல்கள் அனைத்தும் 3 இயற்கை குணங்களின் செயல்களையும் இது என்னன்னு புரியல, வினைகளையும் கொண்டவை. பலன்களை இதுவாகல. பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் அச்செயல்கள், பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்கள் ஜட உலகில் பந்தத்தை உண்டாக்கக்கூடியவை. இல்ல இதுல ஹைடா கரெக்ட். ஓகே, வர லைட் போட்டு படிக்கும். ஹரே கிருஷ்ணா. வரேன். எதிர்பார்த்து செய்யப்படும் பந்தத்தை உண்டாக்கக்கூடியவை புலனுணர்ச்சி தெய்வீக தளத்திற்கு பொதுமக்களை தளத்திலிருந்து புலனுணர்ச்சி தளத்திலிருந்து தெய்வீக தளத்திற்கு பொதுமக்களை படிப்படியாக வேதங்களில் பல்நோக்கு செயல்கள் நீங்க ஒரு வேர்ட் எல்லாம் இது பண்ணிடுறேன் விவரிக்கப்பட்டுள்ளன. பகவான் கிருஷ்ணன் நண்பனுமான சீடனுமான அர்ஜுனன் பிரம்ம சிச்சாசா பிரம்மனை பற்றிய கேள்விகள் என்று தொடங்கும் வேதாந்த தத்துவத்தின் உன்னத நிலைக்கு உயருமாறு அறிவுறுத்தப்படுகின்றன. ஜட உலகில் உள்ள எல்லா ஜீவன்களும் வாழ்க்கை போராட்டத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்வுலகை படைத்த பின் எவ்வாறு வாழ்வது, எவ்வாறு ஜட சிக்கலிலிருந்து விடுபடுவது என்று உபதேசிக்கும் வேத குணத்தை அவர்களுக்காக அளித்தார். கடவுள் கர்மகாண்டம் எனப்படும் புலனுணர்ச்சி செயல்களை பற்றிய அத்தியாயம் முடிந்த பின் உபனிஷத்துகளின் வடிவில் ஆன்மீகத்தை உணர்வதற்கான
வாய்ப்பு வழங்கப்படுகிறது. 5வது வேதம் எனும் மகாபாரத்தின் ஒரு பகுதியாக பகவத்கீதை இருப்பதை போலவே உபனிஷத்துக்கள் பல்வேறு வேதங்களின் பகுதிகளாகும். உபனிஷத்துக்களே தெய்வீக வாழ்வின் தொடக்கமாகும். இவ்வுடல் இருக்கும் வரை பௌதிக குணங்களின் செயல்களும் விளைவுகளும் இருக்கும். இன்ப துன்பங்கள், வெப்பம், குளிர் போன்ற இரட்டை தன்மைகளை சகித்து கொள்ள ஒருவன் பயில வேண்டும். அது போன்ற இரட்டை தன்மைகளை சகித்துக் கொள்வதால் லாப நஷ்டத்திற்கான கவலைகளிலிருந்து விடுதலை பெறுகிறான். கிருஷ்ணனின் நல்லெண்ணத்தை முழுமையாக சார்ந்து முழு கிருஷ்ண உணர்வில் இருக்கும் போது இந்த தெய்வீக நிலை கிட்டுகிறது. ஹரே கிருஷ்ணா. சோ பௌதிகத்துல ஆசை வைக்கிறது வரைக்கும் என்னன்னாக்கா தெய்வீக நிலை நமக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். தெய்வீக நிலை அடையணும்னா என்னது, இந்த பௌதிக ஆசையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? விடுபடணும்னா எல்லாத்தையும் ஆசைப்படதான் செய்வான். ஆனா எக்ஸ்ட்ரீமிஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, இந்த டுவாலிட்டி அப்படின்னு. டுவாலிட்டினா வந்து ரெண்டும், குளிர் வந்தாலும் ரொம்ப குளிர் எழுதுவோம், வெப்பம் வந்தாலும் ரொம்ப வெப்பம், அது ஒண்ணும் சொல்லாம சகிச்சுன்னு போற ஒரு இது வேணும். ஹரே கிருஷ்ணா. சகிச்சு போற வந்து ஒரு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிட்டீங்களா மாதாஜி? ஒரு நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. அதான் மியூட் பண்ணேன் உங்களை. சோ நமக்கு வந்து இவ்வளவு இப்ப இந்த இதுலயே நமக்கு வெளியில வரணும்னு பௌதிக குணங்கள் என்னது, நமக்கு முக்குணங்கள் இருக்கு. இந்த முக்குணங்களையும் நம்ம வந்து தாண்டி போனோம். ஏன்னா சிலப்போ வந்து ரொம்ப ரஜகுணத்தை இருப்போம், சிலப்போ ரொம்ப தமோ குணத்தை இருப்போம். இது எல்லாமே மாத்தி நமக்கு வந்து பகவானோட செயல்கள்ல வந்து நமக்கு மனசு போனோம்னா இப்படி சுத்த சத்துவ நிலைக்கு போனோம். இந்த 3 குணங்களும் நம்மளை வந்து அதை தாண்டி நமக்கு போனோம். இப்ப இந்த இரட்டை தன்மைகள் எல்லாம் டுவாலிட்டி சொல்றாங்களே, அதுல நம்ம வந்து சகித்து கொள்வதால் லாப நஷ்டத்துக்கான கவலைகள் எல்லாத்துலயும் நம்ம வந்து விடுதலை பெற்று விடுவோம். லாபம் நஷ்டம் இருக்காது, அதுக்கு ஒண்ணும் நம்ம அஃபெக்ட் ஆக மாட்டோம். வெப்பம் குளிரா இருக்கட்டும், சோகம், யாரோ இகழ்ச்சி புகழ்ச்சி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா டுவாலிட்டி, ஒண்ணுமே நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா முள்ள தெய்வீக நிலையை நமக்கு வந்து அந்த பாதையில போயிட்டு இருப்போம், டிரான்சென்டென்டல் மோட்ல போயிட்டு இருப்போம். எஸ். இப்ப வந்து ரமேஷ்குமார் பிரபுஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. भगवान अर्थ उदबाने सर्वद संप्लुतोतके दावान सर्वेषु वेदेषु ब्राह्मणस्य विजानतः யாவான் அவையெல்லாம் அர்த்த பலன்கள் உதபானே நீர்க்கிணற்றில் சர்வத எல்லா வகையிலும் சம்லுத உதகே ஒரு பெரும் நீர் தேக்கத்தில். மாதாஜி சம்லுத உதகே ரெண்டும் ஒரு சான்ஸ்கிரிட் வேர்ட் தான். சம்லுத உதகே ஒரு பெரும் நீர் தேக்கத்தில், தாவான் அதுபோல, சர்வேஷு எல்லாவற்றிலும், வேதேஷு வேத இலக்கியங்கள், பிராஹ்மன் மனஷ்ய பரபிரம்மனை அறிந்தவர்களில், விஜானத முழு அறிவு பெற்றவன், சிறு கிணற்றால் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர் தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அதுபோலவே வேதங்களின் நோக்கங்கள் எல்லாம் அவற்றிற்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிந்தவனால் அடைய பெறும். பொருளுரை. வேத இலக்கியங்களின் கர்ம காண்ட பகுதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள சடங்குகளும் யாகங்களும் தன் உணர்வை படிப்படியாக அடைவதற்கு ஊக்குவிக்கின்றன. தன் உணர்வின் நோக்கம் பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தில் 15.15 மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. வேதங்களை பயில்வதன் நோக்கம் அனைத்திற்கும் மூல காரணமான பகவான் கிருஷ்ணரை அறிவதுதான். எனவே தன்னுணர்வு என்றால் கிருஷ்ணரையும் அவருடனான உறவையும் புரிந்து கொள்வதாகும். கிருஷ்ணருக்கும் உயிர்வாழிகளுக்கும் இடையே உள்ள உறவு பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தில் 15.7 குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிர்வாழிகள் கிருஷ்ணருடைய அம்சங்கள். எனவே கிருஷ்ண உணர்வை புதுப்பித்துக் கொள்வதே வேத ஞானத்தில் அவர்கள் அடையும் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். இது பின்வருமாறு ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.33.7 உறுதி செய்யப்பட்டுள்ளது. அஹோ பதஸ்வ பஜோ தோ கரியான் யத் ஜிஹ்வாக்ரே வர்த்ததே நாம துப்யம் தேபுஸ் தபஸ் தே ஜுஹு சஸ்னுர் ஆர்யா பிரஹ்மானோசுர் நாம கிருணந்தி ஏதே. எம்பெருமானே, நாயுனும் சண்டாளனை போன்ற இழிவான குலத்தில் பிறந்திருப்பவனும் உமது நாமத்தை சொல்பவன் தன்னுணர்வின் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறான். அத்தகையவன் ஏற்கனவே எல்லா புனித தலங்களில் நீராடி எல்லா வேத இலக்கியங்களையும் பன்முறை கற்று வேத சடங்குகளின்படி எல்லாவித யாகங்களையும் தவங்களையும் செய்து முடித்தவனாகவே இருக்க வேண்டும். அத்தகையோன் ஆரிய பரம்பரையில் மிகச் சிறந்தவனாக கருதப்படுகிறான். எனவே சடங்குகளில் மட்டும் பற்றுதல் கொள்ளாமல்
வேதங்களின் குறிக்கோளை புரிந்து கொள்ளும் அளவிற்கு ஒருவன் புத்திசாலியாக இருக்க வேண்டும். மேலும் ஸ்வர்க்க லோகங்களுக்கு ஏற்றம் பெற்று புலனுகர்ச்சியை அதிக அளவில் அடைவதற்கும் விரும்பக்கூடாது. இந்த யுகத்தின் சாதாரண மனிதன் வேத சடங்குகளின் சட்ட திட்டங்களை பின்பற்றுவதோ வேதாந்தம் மற்றும் உபனிஷதங்களை முழுமையாக படிப்பதோ இயலாத காரியமாகும். வேத நோக்கங்களை செயலாற்ற மிகுந்த காலமும் சக்தியும் ஞானமும் செல்வமும் தேவை. இந்த யுகத்தில் இது மிக மிக கடினம். ஆயினும் வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்கள் அனைவரையும் விடுவிக்க வந்த பகவான் சைத்தன்யரால் சிபாரிசு செய்யப்பட்டபடி கடவுளின் புனித நாமங்களை கீர்த்தனம் செய்வதன் மூலம் வேத பண்பாட்டின் மிகச்சிறந்த நோக்கம் பூர்த்தி அடைகின்றது. வேதாந்த தத்துவங்களை பயிலாமல் மந்தமதி கொண்டு உணர்ச்சி வயப்படும் கூட்டத்தினரை போல ஏன் பகவானின் புனித நாமங்களை மட்டும் பாடுகின்றீர் என்று பகவான் சைத்தன்யரை பிரகாசானந்த சரஸ்வதி எனும் மாபெரும் வேத பண்டிதர் வினவிய போது, நான் ஒரு மாபெரும் முட்டாள் என்பதை கண்டறிந்த எனது ஆன்மீக குரு வெறுமனை பகவான் கிருஷ்ணரின் புனித நாமத்தை கீர்த்தனம் செய்ய சொல்லியுள்ளார் என்று பதில் உரைத்தார் பகவான் சைத்தன்யர். அவ்வாறே செய்த அவர் பித்தனை போன்று பரவசத்தில் மூழ்கிவிட்டார். இந்த கலியுகத்தில் பெரும்பாலான மக்கள் முட்டாள்களாக இருப்பதால் வேதாந்த தத்துவங்களை புரிந்து கொள்ளும் அளவிற்கு கல்வி அறிவு அவர்களிடம் இல்லை. குற்றமின்றி புனித நாமங்களை கீர்த்தனம் செய்வதால் வேதாந்த தத்துவங்களின் சிறந்த நோக்கம் பூர்த்தி அடைகின்றது. வேத ஞானத்தின் இறுதி சொல் வேதாந்தமாகும். வேதாந்த தத்துவத்தை இயற்றி வரும் அதனை அறிபவரும் பகவான் கிருஷ்ணரே. மேலும் பகவானின் புனித நாமத்தை உச்சரிப்பதால் பேரின்பம் அடையும் மகாத்மாவே மிக உயர்ந்த வேதாந்தி ஆவார். இதுவே எல்லா வேத ரகசியங்களின் இறுதி நோக்கமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல இருந்து என்ன கொடுத்திருக்கனாக்கா, பகவான் சைத்தன்யர்ட்ட வந்து யார் இவர் சரஸ்வதி, பிரகாஷானந்த சரஸ்வதி, அவர் வந்து அத்வைதிக் பிரின்சிபல்ல அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். ஓகே, அவர் வந்து இவர்கிட்ட கேட்கிற, என்ன நீ எந்த நேரமும் வெறும் நாமத்தையே சொல்லிட்டு இருக்க, வேற ஒன்னும் உனக்கு வேதம் எல்லாம் தெரியாதா அப்படின்னு. ஏன்னா இதுல போட்டிருக்கு எல்லா வேதமும் படிச்சு எல்லாம் பண்ணணும்னு இது முடியாத காரியம்தான். அப்ப நமக்கு என்ன பண்ண முடியும்? அப்ப அது சைத்தன்யர் தான் வந்து அவதாரம் பண்ணி என்ன சொல்லியிருக்காரு, வேற என்னோட குருஜி சொல்லியிருக்கா வெறும் நாமம் சொன்னா போரும் அப்படின்னு. அப்ப இவர் கேட்டிருக்காரு பிரகாசானந்த, ஏன் இந்த நேரமும் அதே நாமத்தை திரும்பி திரும்பி சொல்ற, வேற ஒன்னும் தெரியாதா, ஏன் இப்படி பண்றேன்னா, நான் மாபெரும் முட்டாள், என்னோட குரு அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த இது சொன்னா போறோம் அப்படின்னு. ஆனா அவர் முட்டாளா, அவர் அவ்வளவு பெரிய ஞானி. அவர் வந்து அந்த நமக்கு எல்லாருக்குமே அது வந்து நாமத்தை சொல்லும்போது இதுல இருந்து இந்த கிராஸ், இந்த ஓஷன், சாகரம், சமுத்திரம், என்ன சமுத்திரம், இந்த கடல், என்னது பௌதிக, இந்த கடல்ல இருந்து நம்ம விடுபட்டு போனோம்னாக்கா இந்த நாமம் தான் நம்மளை வந்து காப்பாத்தும். இந்த ஆங்கர் மாதிரி பிடிச்சு நம்ம வந்து மேலுக்கு போயிடணும், இதுல இருந்து விடுபட்டோம்னாக்கா நாமம் சொல்லுவோம் அப்படின்னு அவர் அந்த மாதிரி ஒரு இது நமக்கு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் மாபெரும் முட்டாள், என்னோட வந்து குருஜி இதுதான் சொல்லியிருக்கா அப்படின்னு. அவர் முட்டாள்னா இப்ப நம்மள எந்த இதுக்கும் நம்ம திங்கே பண்ண வேண்டாம் இல்லையா. அவர் அந்த மாதிரி சொல்லிட்டு என்னது பரவச நிலைக்கு போயிட்டு வரான். அந்த மாதிரி அவர் எல்லாருக்குமே அதை சொன்னதுனால இப்ப எல்லாரும் அதை ஃபாலோ பண்றா. நாம ஜபம் நம்ம இஸ்கான்ல மாத்திரம் இல்லை, எதுல எங்க போச்சுனாலும் சரி, இந்த பஜனை கோஷ்டியில எல்லாம் போச்சுன்னா அவளும் அதை சொல்றா, நாம ஜபம் தான் வந்து இந்த கலியுகத்துக்கு உத்தமம் அப்படின்னு. சோ மக்கள் முட்டாள், இப்ப நம்ம இருக்கிற மக்கள்ல எப்படி இருக்காங்க, பெரும்பாலான மக்கள் எல்லாரும் முட்டாளர்கள் தான் இருக்கோம் நம்ம. அப்ப வேதாந்த தத்துவ வேதாந்தம் இதெல்லாம் படிச்சு கரைச்சு குடிக்கிறது ரொம்ப அதுக்கு தனி பக்குவமே வேணும். அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லை, we don't have. அப்ப அக்செப்ட் பண்ணிக்கலாம் வேணும். அப்ப என்ன பண்ணலாம், வெறும் நாமத்தை சொல்லலாம். நாமத்தை சொல்லி அவ வேதாந்தம் படிச்சு எங்க இலக்குல போறாளோ அதே தான் நம்மளும் போறோம். பட் திஸ் இஸ் குவிக்கர் வே. ஏன்னா நம்ம வந்து நல்ல மனசிருத்தி நாம ஜபம் பண்ணலாம் அண்ட் கரெக்டா பண்ணும். நான் இன்னைக்கு 10 ஆஃபன்ஸ் நம்ம படிக்கல, நீங்க சீக்கிரம் முடிஞ்சுட்டு அந்த 10 ஆஃபன்ஸ் நான் சொல்றேன் என்னெல்லாம். எஸ், சாந்தி மாதாஜிக்கு அப்புறம் ரமேஷ் பிரபுஜி இருக்கீங்களா? அவர் இல்லை. ஓகே, சாஸ்வதா மாதாஜி படிங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஷோக்கா வந்திருக்கு. அவங்களுக்கு இது கோல்டு, த்ரோட் ப்ராப்ளம். சத்யபாமா மாதாஜிக்கும் ப்ராப்ளம் நினைக்கிறேன். இஃப் ஷீ இஸ் ஃப்ரீ ஜாயின் பண்ணிட்டோம். சிவசக்தி மாதாஜி படிங்க. இருக்கீங்களா சிவசக்தி மாதாஜி? அவங்களும் இல்லையா? ஓகே, வாணி சுஜாதா மாதாஜி யாருமே இல்லையாட்டு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் டிராவலிங்ல இருக்கேன் மாதாஜி, போனை பார்த்து படிக்க முடியாது. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். ஐஸ்வர்யா மாதாஜி திரும்பி. ஐஸ்வர்யா மாதாஜி படி. படிக்கிறேங்க மாதாஜி. கர்மன் ஏவாதி காரஸ் கரஸ் மாதாஜி காரஸ் காரஸ்தே மா பலேஷு கதா மாதாஜி பலேஷு
कथा सन मा कर्म बले फलहेतु हेतुर बले हेतुर मते संगे संगो अकर्मणि கர்மணி விதிக்கப்பட்ட கடமைகளில் ஏவ நிச்சயமாக அதிகாரம் தே உனக்கு மா என்றுமில்லை பலேஷு பலன்களில் கதாசன எவ்வேளையிலும் மா என்றுமில்லை கர்ம பல செயல்களின் கர்மபல செயல்களின் பலன்களில் சேதுகு காரணம் ஆவது மா என்றுமில்லை தே உனக்கு சங்கக பற்றுதல் அஸ்து இருப்பது அக்கர்மணி விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாமல். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. இங்கு 3 விஷயங்கள் உள்ளன: விதிக்கப்பட்ட கடமைகள், தீய செயல்கள் மற்றும் செயலற்ற தன்மை. பௌதிக இயற்கையின் குணத்திற்கு தகுந்தாற் போல செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமைகள் எனப்படும். அதிகாரியின் ஒப்புதலின்றி செய்யப்படும் செயல்கள் தீய செயல்கள் ஆகும். தனக்கென்று உரிய கடமைகளை செய்யாதிருப்பது செயலற்ற தன்மை. செயலற்று இருக்காமல் பலனை எதிர்பார்க்காமல் தனக்குரிய கடமையை செய்யுமாறு அர்ஜுனனை பகவான் அறிவுறுத்துகிறார். பலன்களில் விருப்பமுடையவன் அச்செயல்களுக்கு காரணமாகி விடுகிறான். அச்செயல்களின் விளைவுகளால் இன்ப துன்பத்தை அடைகிறான். விதிக்கப்பட்ட கடமைகளை 3 வகையாக பிரிக்கலாம்: தினசரி செயல்கள், அவசர செயல்கள், விருப்ப செயல்கள். சாஸ்திர விதிகளுக்கேற்ப பலனை எதிர்பார்க்காமல் கடமையாக செய்யப்படும் தினசரி செயல்கள் சத்வகுணத்தில் செயலாற்றப்படுபவை. பலன்களை தரும் செயல்கள் பந்தப்படுத்துவதற்கு காரணமாகின்றன. எனவே அத்தகைய செயல்கள் நல்லதல்ல. விதிக்கப்பட்ட கடமைகளில் ஒவ்வொருவருக்கும் முழு உரிமை உண்டு. எனினும் பலனில் பற்றுதல் கொள்ளாமல் செயலாற்ற வேண்டும். இது போன்று பின்பற்றி செயலாற்றப்படும் கடமைகள் ஐயமின்றி ஒருவனை முக்தியின் பாதையில் கொண்டு செல்கின்றன. எனவே பலனில் பற்று கொள்ளாமல் கடமைக்காக போர் புரியும்படி அர்ஜுனன் பகவானால் அறிவுறுத்தப்படுகிறான். போரில் பங்கு கொள்ள மறுக்கும் அர்ஜுனனின் தன்மையையும் ஒருவித பற்றுதலே. இத்தகைய பற்றுதல் விடுதலையின் பாதைக்கு என்றுமே ஒருவனை அழைத்து செல்வதில்லை. நல்லதாக தோன்றினாலும் சரி, கெட்டதாக தோன்றினாலும் சரி, பற்றுதல் பந்தத்திற்கு காரணமாகின்றது. செயலற்று இருப்பதோ பாவமாகும். எனவே கடமைக்காக போரிடுவதே அர்ஜுனனுக்கு விடுதலை தரக்கூடிய மங்களகரமான பாதையாகும். ஹரே கிருஷ்ண மாதா. கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கிற போல இருக்கும் இல்லையா? ஏன்னா இதுதான் தேர்ட் சாப்டர்ல இதுதான் ஃபுல்ஃபுல்லா சொல்லியிருக்கா. 3 விஷயங்கள் உள்ளன. என்னெல்லாம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமை மட்டுமே உனக்கு செய்யறதுக்கு அதிகாரம் இருக்கு. நமக்கு என்ன, இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கோமா, என்ன பண்ணணும்? காலையில எழுந்துக்கணும், பசங்களை தயார் பண்ணணும், ஹஸ்பண்ட்க்கு எல்லாம் பண்ணி கொடுக்கணும். இதேதான் என்ன நமக்கு டியூட்டி உண்டோ அது. ஒரு ஸ்டூடெண்டா இருந்தேன்னா என்ன படிக்கணும், இது போகணும், இல்ல வேலைக்கு போறவங்களுக்கு வேலைக்கு போகணும், மீட்டிங் பார்க்கணும், அந்த மாதிரி. சோ நமக்கு என்ன கடமை உண்டோ அது செய்யறதுக்கு தான் நமக்கு உரிமை உண்டே தவிர, ஆனா இவ்வளவு எல்லாம் பண்றேன் அப்ப எனக்கு என்ன கிடைக்கணும் மாத்த எதிர்பார்க்க கூடாது. அது வீடா இருக்கட்டும், இல்ல நாட்டுக்கு உழைச்சாலும் சரி, எங்க உழைச்சாலும் சரி. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. கர்மண்யவாதிகாரசை இந்த ஸ்லோகா ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சொல்லியிருக்கு? உனக்கு விதிக்கப்பட்ட கடமை மாத்திரம் நீ செய்யறதுக்கு உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனா செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லையா? இந்த கான்டெக்ட் என்ன சொல்லியிருக்கா அர்ஜுனா? நான் சொல்றேன் நீ பண்ணு அப்படின்னு. பண்றதுதான் உன்னோட டியூட்டி. அதனால என்ன இஃபெக்ட் வரும்? அவெல்லாம் கொன்னுடுவேனே, அதனால எனக்கு பாவம் கிடைக்கும், இதெல்லாம் நீ திங்கே பண்ண வேண்டாம். பிகாஸ் நான் சொல்றேன் நீ பண்ணு. ஸோ இட் இஸ் யுவர் டியூட்டி. ஏன்னா ஒரு என்ன சொல்லுவா, வாரியர் மாதிரி இல்லையா? க்ஷத்ரியா வாரியர். அவளோட டியூட்டி என்னது? வார் பண்ணதான் வரும். யாராவது கூப்பிட்டு சண்டைக்கு வா அப்படின்னா, இல்ல உன்னை கொன்னுட்டேன்னா உன் வீட்டுல எல்லாரும் கஷ்டப்படுவா, இந்த மாதிரி எல்லாம் பேசிடக்கூடாது. ஸோ யூ ஹாவ் டு ஃபைட். ஏன்னா க்ஷத்ரியன், அவனோட டியூட்டி என்னது? ஃபைட் பண்ணலாம். இப்ப அந்த இது எண்ணத்துல சொல்றேன். இது நம்ம என்ன படிக்கலாம் அப்படின்னாக்கா, நம்ம லைஃப்ல இதுல இருந்து என்ன படிக்கணும்னா, நம்ம என்ன டியூட்டி உண்டோ அது பண்ணணும். ஆனா அதுல இருந்து நம்ம ஒண்ணுமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. இப்பெல்லாம் பண்ணிட்டு பசங்க சரியா தூங்கல, நிறைய படிக்க வச்சு அவனுக்கு எல்லாம் உட்கார்ந்து சொல்லி கொடுத்தேன் குழந்தைக்கு, ஆனா மார்க் வரல, அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. அவ்வளவுதான் கிடைக்கணும்னா அது அவ்வளவுதான் கிடைக்கும். நம்ம இவ்வளவு எல்லாம் உழைச்சோமே, என்ன ஒரு வீடு கூடி வாங்க முடியலன்னா அவ்வளவுதான், நமக்கு அதுதான் விதிச்சிருக்கு. வாட் எவர் வி கெட் அதுல திருப்தி படுறது இதான். கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் அப்ப கடமையை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்னது பற்றுதல் கொள்ளக்கூடாது. யார்கிட்டயும் அட்டாச்மெண்ட் இல்லாம நம்ம கடமையை பண்ணிட்டே இருக்கணும். சோ இதுல 3 விஷயங்கள் உள்ளன. என்னது விதிக்கப்பட்ட கடமை உண்டு, ஒண்ணு எது நம்ம டியூட்டின்னு உண்டு அது பண்ணணும், ஒண்ணு பண்ணக்கூடாது. விதிக்கப்பட்ட கடமை ஒண்ணு உண்டு, ஒண்ணு தீய செயல்கள் செய்யக்கூடாதது. அப்புறம் செயலற்ற தன்மை. செயலற்ற என்னது, நம்ம பண்றோம், வேலை பண்றோம், ஆனா அது நம்மளுக்கு இது பந்தப்படுத்தாதது. அது எந்த இது நம்மளை பந்தப்படுத்தாத இருக்கும், எது பகவானை நினைத்து பண்றோமோ அது செயலற்ற தன்மையா மாறிவிடும். நம்ம வேலை பண்ணுவோம், ஆனா வேலையோட இஃபெக்ட் புண்ணியமா பாவமான நம்ம இஃபெக்ட் ஆகாதிக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா பகவானை நினைத்து பண்ணணும். அதுதான் அந்த 3 விஷயங்கள் இது. ஏற்கனவே குணத்திற்கு தகுந்தாற் போல செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமை எனப்படும். அப்ப நம்ம என்ன குணத்துல இருக்கோம், சத்துவ குணத்துல இருந்தோம்னா இப்ப நம்மளோட என்ன டியூட்டி, காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறோம், மங்களாரத்தி பாக்குறோம். நான் டெய்லி மங்களாரத்தி போடுறேன், யாரும் எழுந்துக்கிறீங்க தெரியல நம்ம கிளாஸ்ல இருந்து. ஆனா மாதாஜி போட்டுட்டே இருக்காங்க டெய்லி. உங்களை எழுப்புறதுக்கு தான் நான் அதை போட்டுட்டேன். ஐயோ மாதாஜி எழுந்துட்டாங்க, மங்களாரத்தி எல்லாம் பாக்குறாங்க, நம்மளும் எழுந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாவது நம்ம எழுந்து பார்க்கணும். அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணணும். முதல்லயே கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணும்போது என்ன, அந்த டைம்ல மாலை ஜபம் பண்ணலாம். இதெல்லாம் தான் நம்ம குணமே மாறி போயிடும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்னன்னா இயற்கையான ஒரு குணங்கள் இருக்கு. அந்த முக்குணத்துல நம்ம இந்த நல்ல குணத்துக்கு வந்துருவோம், சத்துவ குணத்துக்கு வந்துருவோம். அதான் இதுல போட்டிருக்கு, சத்துவ குணம் போட்டிருக்கு. தினசரி செயல்கள், அவசர செயல்கள், விருப்ப செயல்கள். அந்த விதிக்கப்பட்ட கடமையும் 3 இருக்கு. சாஸ்திரப்படிக்கு எல்லாம் என்னெல்லாம் பண்றோமா, பலனை எதிர்பார்க்காமல் கடமை, என்னோட கடமை காலையில் சீக்கிரம் ஜபம் பண்ணணும், பகவான் முகத்தை முழிக்கணும், பகவானோட ஆரத்தி பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது நம்ம சத்துவ குணத்துக்கு என்ன குணம் அதுக்கப்புறம் இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் காலையில் எழுந்துக்கும் போதே சத்துவ குணத்துக்கு நம்ம போயிடணும். அப்புறம் என்னது செயல், ஒண்ணுமே எதிர்பார்க்க கூட நம்ம என்னோட டியூட்டி ஐ எம் டூயிங் ஆல் தட், அந்த மாதிரி இதோட இருந்தோம்னாக்கா நமக்கு பந்தப்பட்டுக்க மாட்டோம். கடமைகளில் ஒவ்வொரு முழு உரிமை நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கா பகவான். ஒன்னுக்கும் நம்மளை ஃபோர்ஸ் பண்றது கிடையாது. ஒன்லி ஹி எக்ஸ்பெக்ட்ஸ் எல்லாரும் மந்த புத்தில இருந்து கொஞ்சம் நல்ல புத்தி தெளிஞ்சு எல்லாரும் சத்துவ குணம், அப்புறம் அதையும் தாண்டி சுத்த சத்துவத்துக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. எனவே பலனில் பற்றுக்கொள்ளாமல் கடமையாக போர் புரியும். அதனால இங்க கான்டெக்ட் என்ன கொடுத்திருக்கா, பகவான் என்ன சொல்ற அப்படின்னா, நீ கடமையை, உன்னோட கடமை போர் புரியணும். நம்ம ஃபேஸ் பண்ணிடுறோம், நம்ம அங்க பண்ணக்கூடாதுன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தாத்தா இறந்து போயிடுவாளே, குருவெல்லாம் இறந்து போயிடுவாள் நினைக்க கூடாது. உன்னோட கடமை என்ன, இங்க போர் புரியறதுக்கு வந்துட்டேன். சோ போர் ஹரே ஹரே கிருஷ்ணா. ஜானி மாதாஜி மியூட் பண்ணிடுவோம் மாதாஜி, அப்போ மியூட் பண்ணலாம். சோ அர்ஜுனன் பகவானால் அறிவுறுத்தப்படுகிறான். போரில் பங்கு கொள்ள மறுக்கும் அர்ஜுனனின் தன்மையும் ஒரு வித பற்றுதலே. அது கரெக்ட் தானே. அவன் இல்ல நான் பங்கு பெறல, நான் அப்ப he is attached to தாத்தா, he is attached to குரு. அந்த அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. போர் புரியணும்னா எதிர்வணியில யார் இருந்தாலும் சரி, நான் போர் புரிவேன் அப்படின்னு சொல்லிட்டு யூ ஷுட் டூ யுவர் டியூட்டி, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அது பண்ணலனாக்கா நம்ம டீவியேட் பண்ணி நம்ம டியூட்டி பண்ணலனாக்கா நம்ம திரும்பி அந்த பந்தத்துல தான் அட்டாச்மெண்ட்ல தான் இருக்கோம்னு காட்டுறது. நல்லதாக தோன்றினாலும் சரி, கெட்டதாக தோன்றாலும் சரி, நம்மளோட என்ன டியூட்டி உண்டோ பண்ணதான் வேணும். பந்தத்திற்கு காரணமாகிறது. இது நம்ம லைஃப்ல நம்ம எடுத்துக்கணும், எது நம்ம டியூட்டி உண்டோ அது பண்ணணும். எஸ். அடுத்தது ஐஸ்வர்யா மாதாஜி படிச்சாச்சு, ஜானி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் த்யக்த்வா தனஞ்சய சித்ய சித்தயோ சமோ பூத்வா சமத்வம் யோக உச்யதே. யோகஸ்த யோகத்தில் நிலை பெற்று, குரு செயலாற்று, கர்மாணி உன்னுடைய கடமைகள், சங்கம் பற்றுதல், தியக்த்வா கைவிட்டு, தனஞ்சயனே அர்ஜுனனே, சித்தி அசித்தையோ வெற்றி தோல்வியில், சமமாக, பூத்வா ஆகி, சமத்துவம் யோகம் உச்சத்தை கூறப்படுகின்றது. அர்ஜுனா, வெற்றி தோல்வியில் பற்றுதல் கொள்ளாமல் உனது கடமையை சமநிலையுடன் செய்வாயாக. இது போன்ற சமத்துவமே யோகம் என்று அறியப்படுகின்றது. பொருளுரை. அர்ஜுனன் யோகத்தின் செயலாற்ற வேண்டும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். யோகம் என்றால் என்ன? யோகம் என்றால் எப்பொழுதும் தொந்தரவு கொடுக்கும் புலன்களை கட்டுப்படுத்தி மனதை முழு முதற் கடவுளின் மீது நிலைநிறுத்துவதாகும். முழுமுதற் கடவுள் யார்?
கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள். அவரே போரிட சொல்லும் போது போரின் விளைவுகளில் அர்ஜுனன் செய்யக்கூடியது ஒன்றுமே இல்லை. வெற்றியோ தோல்வியோ அஃது அவரை சேர்ந்தது. அவரின் கட்டளைகளை மட்டும் நிறைவேற்றுமாறு அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறான். அவரின் கட்டளைகளை பின்பற்றுவதே உண்மையான யோகம். கிருஷ்ண உணர்வு என்னும் பயிற்சியில் இது பயிலப்படுகிறது. கிருஷ்ண உணர்வால் மட்டுமே தான் உரிமையாளன் என்ற உணர்வை விட்டொழிக்க முடியும். ஒருவன் கிருஷ்ணரின் தொண்டனாக ஆக வேண்டும் அல்லது கிருஷ்ணரின் தொண்டனுக்கு தொண்டனாக ஆக வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வின் முறையான கடமைகளை செய்ய சரியான வழி. யோகத்தில் செயலாற்ற இது மட்டுமே உதவும். சத்திரியரான அர்ஜுனன் வர்ணாசிரம தர்மத்தை சார்ந்தவன். விஷ்ணு புராணத்தில் வர்ணாசிரம தர்மத்தின் முழு நோக்கமும் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதே என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவன் தன்னை திருப்தி செய்தல் என்ற ஜட உலக விதிக்கு மாறாக கிருஷ்ணரை திருப்தி செய்வதில் ஈடுபட வேண்டும். கிருஷ்ணரை திருப்தி செய்யாவிடில் வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கைகளை முறையாக கடைபிடிக்க முடியாது. எனவே கிருஷ்ணருடைய கட்டளையின்படி செயல்படுமாறு அர்ஜுனன் மறைமுகமாக இங்கே அறிவுறுத்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன கொடுத்திருக்க? இதேதான். எப்படி பகவான் பகவான் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நடக்கத்தானே வேணும். நம்ம எனக்கு என்ன பிடிக்கும் எனக்கு பிடிக்கல அந்த மாதிரி பந்தத்துல இல்லாம நமக்குன்னு ஒரு கடமை பகவான் சொல்லியிருக்கு, அதை பண்ணணும். வெற்றியோ தோல்வியோ நான் சண்டை போட சொல்லியாச்சு, நான் சண்டை போடதான் வேணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னாக்கா அவரின் கட்டளையா யாருடைய பகவானின் கட்டளையை மட்டும் நிறைவேற்றுமாறு அர்ஜுனனுக்கு அறிவுறுத்தப்படுகிறார். பகவான் சொல்றார் அந்த கட்டளை பின்பற்றுவதே உண்மையான யோகம். பகவான் யோகானா என்னது? பகவானை நினைத்து ஸ்மரிக்கிறது, பகவானை நினைத்து ஸ்மரணம் பண்ணி. இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம், அதுல 3 அடங்கும். என்னது? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். 3 நவவீத பக்தியில அந்த ஃபர்ஸ்ட் 3 அதுல அடங்கிடுது. ஃபர்ஸ்ட் காதால கேட்கிறோம், நம்ம சொல்றது நம்ம காதாலையும் கேட்கிறோம். என்னது? ஸ்ரவணம். அப்புறம் கீர்த்தனம்னா வாயால சொல்றோம். அண்ட் ஸ்மரணம், கண்ணு மூடின்னு பண்ணும்போது என்னன்னாக்கா அப்படியே லயிச்சு போறோம். அப்படியே பகவானோட எண்ணத்திலேயே நம்ம அது மாமத்தை சொல்லிட்டே போலாம். அந்த மாதிரி. சோ அது 3 இதுவும் என்ன இதுல கொடுத்துருக்குன்னா பகவானை நினைச்சுட்டு இந்த மாதிரி ஸ்மரிச்சு எந்த வேலை பண்றோமோ அதுதான் யோகா. நாட் தட் எக்ஸசைஸ், பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்றோமே அது யோகா கிடையாது. அது ஒரு சாப்டரே வச்சிருக்கா. 6th சாப்டர்ல டீட்டெயிலாவே நம்ம படிக்கணும். ஓகே, அப்போ கிருஷ்ணனுக்கு எப்படி இருக்கணுமா? நம்ம நம்ம உணர்வு என்னெல்லாம் நமக்கு திருப்தி ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்றோம் அந்த மாதிரி இல்லாம கிருஷ்ணாக்கு திருப்தி ஆகிறதுக்கு என்ன உண்டு அது பண்ண. நம்ம கிருஷ்ணனின் தொண்டனாக வேண்டும் அல்லது கிருஷ்ணரின் தொண்டனுக்கு தொண்டனாகணும். கிருஷ்ணரை யாரு டிவோட்டியா இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம தொண்டு புரியணும். So we should be a servitor of Lord or servitor of the Lord servant. நம்ம சர்வெண்ட் தான். எப்போ நமக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கும் நம்ம சர்வெண்ட். ஏன்னா பக்தி யோகத்துல தான் அந்த மாதிரி இருக்கும். இஸ்கான்ல எஸ்பெஷலி இந்த கிருஷ்ண உணர்வு போட்டிருக்கா இல்லையா, அது இஸ்கான் தான். கிருஷ்ண உணர்வுல என்னன்னாக்கா நம்ம ஒரு தொண்டு புரியறவா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நெவர் வி ஆர் மாஸ்டர். நம்ம எப்பவுமே தொண்டு புரியணும். நமக்கு அந்த அகம்பாவம் அந்த ஒரு ஈகோ ஒண்ணுமே வராது. நான் எங்க போனா வி ஆர் சர்வெண்ட். தொண்டு புரியறது ரொம்ப பாலிஷ்டு வேர்டா இருக்கு. ஒரு இங்கிலீஷ்ல சொல்லணும்னாக்கா சர்வெண்ட். சர்வெண்ட்னா என்னது? நம்ம பணியாளர். என்ன பண்ணி பகவானை திருப்திப்படுத்துக்கு எல்லாம் பண்ணலாம். இப்போ எங்கேயோ போனோம்னா என்னது? பெருக்கலாம், கூட்டலாம், துடைக்கலாம், எல்லாம் பண்ணணும். பகவான் கோயில்னு ஒண்ணு இருக்கு, நம்ம போயிருக்கோம்னா எல்லாம் பண்ணலாம். அப்ப நம்ம வேலைக்காரதான். பகவானுக்கு முன்னாடி நம்ம வேலைக்காரதான். அப்ப நமக்கு ப்ரைடுங்கிறது வரவே வராது. ஒரு வேலைக்கார இப்ப நம்ம வீட்லயே ஒரு வேலைக்கார வந்தனாக்கா நம்ம கூட அம்மா அப்படின்னு வந்து நம்ம கூட சோஃபால உட்காந்து அவள் கூட சோஃபால வந்து உட்காருவானா மாட்டா. அவ பவ்யமா நிற்பா. இல்ல முடிஞ்ச உட்காரேன் அப்படின்னா கீழதான் உட்காருவா. இந்த சர்வீட்டர்ஷிப் எப்படி வருது? இந்த ஒரு அடக்கம், இந்த ஒரு இது வருது. பணிவு எப்போ வருதுனாக்கா நம்ம எப்போ கீழே அந்த இதான் நினைச்சுக்கணும். நம்ம ஒரு ஹம்பிளா நினைக்கணும்னாக்கா நம்ம சர்வெண்ட் அந்த ஒரு எண்ணம் இருக்கணும். அது இஸ்கான்ல கண்டிப்பா நமக்கு அதே தான் ஃபர்ஸ்ட் போதனை தான் பண்றேன். யூ ஆர் தி சர்வீட்டர் ஆஃப் தி லார்ட், சர்வீட்டர் ஆஃப் தி சர்வீட்டர் ஆஃப் தி லார்ட். பகவானுக்கு நீ அடிபணிந்து நீ அவருக்கு சேவை பண்ணணும். இல்லை அவருடைய பணியாளர் யார் உண்டோ அவளுக்கு சேவை பண்ணணும். சோ நம்ம சேவை மனப்பான்மை இருக்கிறதுனால நமக்கு இந்த கர்வம் அந்த இதெல்லாம் வராது. அப்ப நான் தன்னையே திருப்தி செய்து கொள்ளுதல் என்னும் அந்த ஜட உலகத்துல ஆசையெல்லாம் எப்படி? என்ன திருப்திப்படுத்துறதுக்கு ஏதோ வாங்கினேன் சாப்பிட்டேன், என்ன திருப்திப்படுத்துறதுக்கு ஏதோ சாப்பாடோ வாங்கினேன் போட்டுட்டேன், நெக்லஸ் வாங்கினேன் போட்டுட்டேன். தன்னை திருப்திப்படுத்துறதுக்கு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதோட பகவானை திருப்திப்படுத்துறது இல்லவே இல்லை. பட் வேற இது பக்தி யோகத்துல எப்படின்னா நான் பகவானுக்கு என்ன பண்றேன், நாம் என்ன பண்ணினா பகவானுக்கு பிடிக்கும். ஆஹா, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணது நான் சாப்பிடுறேன். ஃபர்ஸ்ட் பகவானுக்கு கண்டவர்களை பண்றது எல்லாம் சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நான் சாப்பிடணும், பகவானை திருப்தியா வச்சுக்கணும். அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம இருக்கும்போது என்ன, வி ஆர் இன் ஆல்வேஸ் கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம இருப்போம்.
எனவே கிருஷ்ணரின் வார்த்தைகளின்படி செயல்படுமாறு அர்ஜுனனுக்கு மறைமுகமாக இங்கே அறிவுறுத்தப்படுகிறது. இதுல நமக்கு என்ன படிக்கணும்? மெயினா அங்க ஒரு ஸ்டோரி போயிட்டு இருக்கு. ஆனா இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன படிக்கணும்? சர்வீட்டர்ஷிப். So this is how we have to be. ரொம்ப அப்புறம் இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? வேலை பண்ணணும், ஆனா ஒண்ணும் எதிர்பார்க்க கூடாது. இப்ப நம்ம வீட்லயும் அப்படிதான் வேலையெல்லாம் பண்ணணும். ஆனா அதுக்குன்னு பசங்க எல்லாம் ஒழுங்கா இல்லையே, நான் எல்லாம் உங்களுக்கு உழைச்சு போடுறேனே, அது அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், தாத்தாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, இவ்வளவுலாம் நான் உங்களுக்கு பண்றேன், நீங்க என்ன திருப்பி கொடுத்தல, இந்த மாதிரி எல்லாம் கேட்காம நம்ம நம்ம டியூட்டி பண்றது அவ்வளவுதான். சொல்லி கொடுக்கலாம், அதுக்கு மேல அப்புறம் அவங்க இஷ்டம், அவங்களோட தலையில இன்னும் எதிர்க்கோ அது நம்ம. ஹரே கிருஷ்ணா. சோ 2.49 இப்ப யார் படிச்சாள்? ஜானி மாதாஜி படிச்சாள். ஜெயந்தி மூர்த்தி மாதாஜி வந்துட்டாங்க இல்லையா? படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துரோண ஹி அவரம் கர்ம. மாதாஜி தூரேண ஹ்யவரம் கர்ம. துரோண கிடையாது. துரோணே ஹி அவரம் கர்ம. மாதாஜி நான் சொல்றதை ரிப்பீட் பண்ணுங்க. தூரேண ஹ்யவரம் கர்ம. தூரேண ஹி ஹ்யவரம் கர்ம புத்தி யோக. நான் சொல்றதை நீங்க ரிப்பீட் பண்ணுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. புத்தி யோகா தனஞ்சய. புத்தி யோகா தனஞ்சய. புத்தௌ ஸ்ரவணமிச்ச. சாரி, புத்தௌ ஸ்ரவணமின்விச்ச. ஸ்ரவணம். புத்தௌ சரணம் அன்விச்ச. கிருபணா பல ஹேதவஹ. கிருபணா பல ஹேதவஹ. மீனிங் படிக்கிறளா? படிக்கிற மாதாஜி. தூரேன வெகு தொலைவில் புறக்கணித்து, ஹி நிச்சயமாய், அவரம் மோசமான கர்ம செயல்கள், புத்தி யோக கிருஷ்ண உணர்வின் பலத்தில், தனஞ்சய செல்வத்தை வெல்பவனே, புத்தவ் அத்தகு உணர்வில், சரணம் முழு சரணாகதி, அன்விச்ச முயற்சிக்கும், கிருபனா கஞ்சர்கள் பல, கேவத்தவ பலனை விரும்புவோர். மொழிபெயர்ப்பு. தனஞ்சயா, அனைத்து மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவியினால் தூரமாக வைத்துவிட்டு சரணடைவாயாக. நமது செயல்களின் பலனை அனுபவிக்க விரும்புவர் கஞ்சர்கள் ஆவார்கள். பொருளுரை. பகவானின் நித்திய தொண்டன் எனும் தனது ஸ்வரூப நிலையை உண்மையாக புரிந்து கொண்டவன் கிருஷ்ண உணர்வற்ற இதர செயல்கள் அனைத்தையும் துறக்கின்றான். ஏற்கனவே விளக்கியபடி புத்தி யோகம் என்றால் பகவானுக்கு செய்யப்படும் திவ்யமான அன்பு தொண்டே. அத்தகு பக்தி தொண்டே உயிர்வாளியின் சிறந்த செயலாகும். கஞ்சர்கள் மட்டுமே தங்களது செயல்களின் விளைவுகளை அனுபவிக்க ஆவல் கொண்டு மீண்டும் பௌதிக பந்தத்தில் சிக்குகின்றனர். கிருஷ்ண உணர்வின் செயல்களை தவிர மற்ற அனைத்து செயல்களும் பிறப்பு இறப்பு என்னும் சுழலில் உயிர்வாளியை தொடர்ந்து பந்தப்படுத்துகின்றன. எனவே செயல்களுக்கு காரணமாக இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் விரும்பக்கூடாது. எல்லா காரியங்களும் கிருஷ்ண உணர்வுடன் கிருஷ்ணருக்காக மட்டுமே செய்யப்பட வேண்டும். நல்ல அதிர்ஷ்டத்தாலோ கடின உழைப்பாலோ பெறப்பட்ட சிறந்த செல்வங்களை எவ்வாறு உபயோகிப்பது என்று கஞ்சர்களுக்கு தெரியாது. ஒருவன் தனது சக்திகள் அனைத்தையும் கிருஷ்ண உணர்வில் செலவிட வேண்டும். அது அவனது வாழ்வை வெற்றிகரமானதாக்கும். கஞ்சர்களைப் போல துரதிருஷ்டசாலிகளும் தங்களது மனித சக்தியை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தாமல் விரயப்படுத்துகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க கஞ்சர்கள் நிறைய போட்டிருக்கு. கஞ்சத்தனம்னா என்னது? நாட் ஓன்லி மணி வைஸ் கஞ்சத்தனங்கள், ஒண்ணுமே இல்லை. பகவானை பத்தி நினைக்காம இருக்கிறது கூட கஞ்சத்தனம் தான். என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி, என்னுடைய நம்ம பொசசிவா இருக்கும் இல்லையா, அவளுக்கும் கஞ்சத்தனம் தான். இந்த ஆஸ் பர் பகவத்கீதால அப்படி போட்டிருக்கு. இன்னும் நிறைய இதுல போடுவா அந்த மாதிரி கர்மின்னு எல்லாம் வரும் வேர்ட்ஸ். சோ இதுல என்னது? திரும்பி அதே தான் சொல்லியிருக்கேன். இப்போ புத்தி யோகம்னா என்னது? இதேதான். பகவானை நினைத்து எந்த செயல் பண்ணினாலும் புத்தி யோகம். அப்ப அதுல என்னது? நம்ம பந்தப்பட்டுக்க மாட்டோம். எல்லாமே கிருஷ்ணனை நினைச்சு பண்ணும்போது, அந்த கிருஷ்ணன் நினைச்சு பண்ணும்போது நமக்கு புண்ணியமோ பாவமோ ஒண்ணுமே நமக்கு பாவம் தவறவே வராது. என்ன நம்ம நல்ல கிருஷ்ணரை பத்தி என்ன செஞ்சாலும் எங்க பாவம் வராது. ஆனா புண்ணியமும் வராது. நம்ம புண்ணியம் வேண்டாமே. புண்ணியம் வந்தா திரும்பி அந்த மேல் உலகத்துக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணி திரும்பி இங்க விழுதான் மாட்டோம். அது வேண்டாம், நமக்கு திரும்பி இங்க வர வேண்டாம் தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ அனுபவிக்க ஆவல் கொண்டு மீண்டும் பௌதிக பந்தத்தில் இந்த மாதிரி என்ன கஞ்சர்கள் என்ன பண்றா?
தங்களது செயல்களின் விளைவுகளை அனுபவிக்க அவள் கொண்டு மீண்டும் பௌதிக பந்தத்தில் சிக்குகின்றனர். இதே பந்தத்திலேயே நம்ம வந்து அட்டாச்மெண்ட் வச்சு இதையே பண்ணி பண்ணி திரும்பியே இங்கே சிக்கின்னு இருக்கோம். ஆனா இதே கிருஷ்ண உணர்வில் செயல்களை தவிர மற்ற அனைத்து செயல்களும் பிறப்பு இறப்பு என்னும் சூழலில் உயிர் வாழியை தொடர்ந்து பந்தப்படுத்துகின்றன. அப்ப அதனால நம்ம வந்து கிருஷ்ண உணர்வோட எந்த செயல் செய்தாலும் நம்ம இந்த பந்தத்துல சிக்காம இருப்போம். அப்புறம் யாரு? ராஜேஸ்வரி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி இருக்கலாம். ஸ்லோகம் 50. புத்தியுக்தோ ஜகாதீக உபே சுக்ருதது ஷக்ருதே துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோக கர்மசு கௌஷலம். புத்தியுக்த பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர், ஜகாதி தப்ப இயலும், இக இவ்வாழ்வில், உபே இரண்டிலும், சுக்ருத துஷ்கிருதே நல்ல தீய விளைவுகள், தஸ்மாத் எனவே, யோகாய பக்தி தொண்டிற்காக, யுஜ்யஸ்வ ஈடுபாடு, யோக கிருஷ்ண உணர்வு, கர்மசு யோக கிருஷ்ண உணர்வு, கர்மசு எல்லா செயல்களிலும், கௌஷலம் கலை. பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்விலேயே நல்ல தீய செயல்களின் விளைவுகளிலிருந்து தப்புகின்றான். எனவே எல்லா செயல்களும் சிறந்ததான யோகத்திற்காக பாடுபடுவாயாக. பொருளுரை: நினைவு கெட்டாத காலத்தில் இருந்தே ஜீவாத்மாக்கள் தங்களது நல்ல தீய செயல்களின் பலவித வினைகளை சேர்த்து வைத்து கொண்டுள்ளனர். இதனால் தமது ஸ்வரூப நிலை என்ன என்பது தெரியாமல் தவிக்கின்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்து பிறவிதோறும் சங்கிலி தொடர் போன்று பாதித்து கொண்டுள்ள செயல் மற்றும் வினைகளிலிருந்து விடுபட்டு முக்தி பெறுமாறு அறிவுறுத்தக்கூடிய பகவத்கீதையினால் ஒருவனது அறியாமையை அகற்றிவிட முடியும். எனவே செயல்களின் விளைவுகளை தூய்மைப்படுத்தும் வழிமுறையான கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுமாறு அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. திரும்பி இதேதான் சொல்லியிருக்கு. பகவானை நினைத்து எல்லா காரியம் பண்ண நம்ம என்ன அதை மறந்துடுறோம். நம்ம ஸ்வரூப நிலை என்னது? we are all பார்ட் அண்ட் பார்சல் பகவான் தான் நம்ம வந்திருக்கோம். தப்பித்தவரை இங்க வந்து சிக்கின்றுட்டோம். இங்க இருந்து நம்ம வெளியில வர முடியாதக்கு இங்கேயே பந்தத்துல உழண்டு இருக்கோம். இதுல வெளியில போறதுக்கு நம்ம முடிய மாட்டேங்குது. என்பது தெரியாமல் தவிக்கின்றது. நம்ம எல்லாம் தவிச்சுன்னு இருக்கோம். அப்ப கிருஷ்ணர் எடுத்துதான் முழுமையா சரணடை அந்த மாதிரி பண்ணினாதான் இந்தலே நம்ம விடுபடும். இல்லாட்டா என்னது நிறைய மூட்டையா நம்ம பாவங்கள்லாம் பண்ணி, பாவமும் சரி புண்ணியம் நிறைய மூட்டையா இருக்கு. அதெல்லாம் தீர்க்கணும்னா திரும்பி பிறக்கதான் வேணும். ஒன்லி புண்ணியம் மாத்திரம் பண்ணாலும் என்னது திரும்பி பிறக்கதான் வேணும். அந்த புண்ணியத்தை தீர்க்கணும்னாலும் திரும்பி இங்க பிறக்கதான் வேணும். இல்ல பாவம் பண்ணாலும் இங்க திரும்பி பிறக்கணும். அந்த பாவம் எல்லாம் முடிச்சு முடியுமா? அவ்வளவு சீக்கிரம் முடியாது. ஆனா நாம ஜபம் சொல்ல ஒரு சின்ன பாவம் இதெல்லாம் ரொம்ப அன்னோயிங்லி நம்ம வந்து தெரியாதக்கு ஏதோ பாவம் பண்ணணும். நடந்து போகும்போது ஏதோ ஒரு சின்ன ஒரு எட்டுக்கால் பூச்சியோ சின்ன ஒரு கிருமியோ எதையா நம்ம மிதிச்சிருப்போம், அது செத்து போயிருப்போம், அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதெல்லாம் பிடித்தா அதெல்லாம் ஒரு பாவம் தான். அந்த பாவத்துக்கு நம்ம எல்லாம் அனுபவிக்க போறோம். ஆனா நம்ம மந்திர ஜபத்துல அவ்வளவு வலிமை இருக்கு. நம்ம சொல்ல அதில் வெளிப்பட்டு விடுவோம். எனவே செயல்களின் விளைவுகளை தூய்மைப்படுத்தும் வழிமுறையான கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுமாறு அர்ஜுனனுக்கு. அப்ப அர்ஜுனனுக்கு அந்த மாதிரி சொல்றா நம்மளும் அந்த மாதிரிதான் இருக்கணும். எப்போ நம்ம என்ன காரியம் இருந்தாலும் பகவான் பேர்ல அந்த பாரத்தை போடு அப்படி சொல்றோம் இல்லையா? பிரிவாளம் சொல்லுவா பகவான் பேர்ல பாரத்தை போட்டு எல்லா வேலையும் பண்ணு அப்படின்னு. சோ பகவானை இன்வால்வ் பண்ணிக்கணும் நம்ம வேலையில. எஸ். அடுத்தது மாதாஜி சாந்தி மாதாஜி படி. हरे कृष्ण माताजी। कर्मजं बुद्धि युक्ता हि बलं त्यक्त्वा मनीषिणः जन्म बंध विनिर्मुक्ता पदम कच्चन्त्यनामयम्. கர்மஜம் பலன் நோக்கு செயல்களால், புத்தி யுக்தா பக்தி தொண்டில் ஈடுபட்டு, ஹி நிச்சயமாக, பலம் பலன்களை, இத்யக்த்வா கைவிட்டு, மனிஷின சிறந்த முனிவர்கள் பக்தர்கள், ஜன்ம பந்த பிறப்பு இறப்பின் பந்தம், வினிர்முக்தா முக்தி பெற்ற, பதம் நிலை, கச்சந்தி அடைகின்றனர், அனாமயம் துன்பங்கள் அற்ற. இவ்விதமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள் பக்தர்கள் பௌதிக உலகின் செயல்களின் வினைகளில் இருந்து தங்களை விடுவித்து கொண்டுள்ளனர். இவ்வழியில் அவர்கள் பிறப்பு இறப்பின் பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை முழு முதற் கடவுளிடம் திரும்பி செல்வதன் மூலம் அடைகின்றனர். பொருளுரை: முக்தி பெற்ற உயிர்வாழிகள் பௌதீக துயரங்களே இல்லாத இடத்தை சார்ந்தவர்கள். பாகவதம் 10.14.58 கூறுகின்றது: சமாஸ்ரிதா ஏ பத பல்லவ பிளவம் மகத் பதம் புண்ணிய யசோ முராரே பவாம்திர் வத்ச பதம் பரம்பதம்
பதம் பதம் யத் விபதாம் ந தேசாம். முக்தியை அளிப்பவரும் முகுந்தன் என்ற பெயர் பெற்றவரும் பிரபஞ்ச தோற்றத்தின் அடைக்கலமுமான பகவானின் பாத கமலங்கள் என்னும் படகை ஏற்றுக்கொண்டவனுக்கு பௌதீக உலகம் என்னும் பெருங்கடல் கன்றின் குளம்பில் தேங்கிய நீரை போன்றதாகும். அவனது நோக்கம் பௌதீக துன்பங்களற்ற வைகுண்டமே, பரமபதமே. ஒவ்வொரு அடியிலும் அபாயம் இருக்கக்கூடிய இடமல்ல. இவ்வுலகம் ஒவ்வொரு அடியிலும் அபாயங்கள் நிறைந்த துன்பகரமான இடம் என்பதை அறியாமையினால் ஒருவன் அறிவதில்லை. அதன் காரணத்தினாலேயே சிற்றறிவுடையோர் செயல்களின் பலன்கள் தங்களை மகிழ்விக்கும் என கருதி பலன் நோக்கு செயல்களின் மூலம் சூழ்நிலையை சரி செய்ய முயல்கின்றனர். முழு பிரபஞ்சத்திலும் உள்ள எவ்வித பௌதீக உதலும் துயரற்ற வாழ்வை தர இயலாது என்பதை அவர்கள் அறிவதில்லை. வாழ்வின் துயரங்களான பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவை பௌதீக உலகம் முழுவதும் உள்ளன. ஆனால் பகவானது நித்திய தொண்டன் எனும் தனது உண்மையான ஸ்வரூபத்தையும் பகவானுடைய உன்னத நிலையையும் அறிந்தவன் அவரது திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுகின்றான். இதன் மூலம் வைகுண்ட லோகங்களுக்கு செல்ல தகுதியுடையவனாகின்றான். அங்கே துன்பமயமான பௌதிக வாழ்க்கையோ காலம் மற்றும் மரணத்தின் தாக்கமோ இல்லை. தனது ஸ்வரூப நிலையை உணர்வது என்றால் பகவானுடைய தண்ணீரற்ற உயர் நிலையையும் அறிவது என்பது என்று பொருள். ஜீவாத்மாவின் நிலையும் கடவுளின் நிலையும் ஒன்றே என்று தவறாக நினைப்பவன் இருளில் இருப்பதாக அறியப்பட வேண்டும். இதனால் அவன் பக்தி தொண்டில் ஈடுபட முடியாது. தன்னையே எஜமானனாக நினைக்கும் அவன் பிறப்பு இறப்பின் தொடர்ச்சிக்கு வழிவகுத்துக் கொள்கிறான். ஆனால் தனது நிலை தொண்டு புரிவது என்பதை உணர்பவன் இறை தொண்டிற்கு தன் வாழ்வை மாற்றிக் கொள்வதன் மூலம் உடனேயே வைகுண்ட லோகத்திற்கு செல்ல தகுதி பெறுகிறான். இறைவனுக்காக தொண்டாற்றுவதே கர்மயோகம் அல்லது புத்தி யோகம், அல்லது எளிமையாக சொன்னால் பக்தி தொண்டு என்று அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், இங்க பௌதிக உலகத்துல ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு சந்தோஷம் வந்தா ஆஹா இந்த இடம் இவ்வளவு நல்ல இடம் நினைச்சு, இந்த ஜெயில் இதெல்லாம் நம்ம ஜெயில தான் இருக்கோம். ஆனா நம்ம ரொம்ப ஒரு சின்ன சந்தோஷம் வந்தாலும் நம்ம ரொம்ப ஹாப்பி, இந்த இடம் தான் சந்தோஷம், எனக்கு ஐ வாண்ட் திஸ் லைஃப் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தப்படுறோம். இல்லவே இல்லை. என்ன பெரிய ஆனந்தம் கொடுத்தாலும் we are all ஜெயில ஏதோ ஒரு சாப்பாடு யாரோ வந்திருக்கான், ஒரு மினிஸ்டர் வந்திருக்கான், சாப்பாடு நல்ல சாப்பாடு போட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது, இந்த ஜெயிலே எப்போ இருக்கலாம் அப்படின்னு நினைக்க தோணுமா? இல்லை, அது தற்காலிகமா தான் ஏதோ சாப்பாடு போடுவான், தற்காலிகமா யாரோ வந்திருக்கா ஏதோ பணத்தை கொடுத்துட்டு போ சம்திங். பட் நம்ம ஜெயில தான் இருக்கும். இதுல இருந்து வெளிப்படணும்னா என்னது, நம்ம பௌதிக ஆசைகள் எல்லாம் குறைத்து பகவான் பேர்ல உள்ள இந்த ஆசையை வளர்த்துக்கலாம். இப்ப நம்ம என்ன இதுல இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு வரும் என்னது குழம்புன்னு வந்தது, கன்றின் குழம்பு இது இருக்கு இல்லையா, அந்த குளம்பில் தேங்கிய நீரை போன்றதாகும். பௌதிக உலகம் எனும் பெருங்கடல் கன்றின் குளம்பில் தேங்கிய நீரை போன்ற அந்த ஒரு அந்த ஹூஃப் ஃபுட் அப்படிம்பாங்க, அந்த காலை வச்சுன்னு போகும் இல்லையா, அந்த இது அந்த இதெல்லாம் என்னது பசுக்கள் மிருகங்கள்லாம் அப்படி அந்த கால் வச்சு போகும்போது அந்த இடம் குழிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீர் தங்கினா அப்படி இருக்கும். ஆஹா பெரிய ஒரு நீர் தேக்கம் இருக்குங்கிற நம்ம நினைச்சுக்கிறோம். ஆக்சுவலி அது ஒண்ணுமே இல்லை. அந்த கவோடு அந்த ஹூஃப் அந்த காலு வச்சிருக்கிற இடத்துல இருக்கிற தண்ணியை விட நம்ம பெரிய ஒரு கடல் என்ன ஒரு பெரிய ஆனந்தத்தை இருக்கும். அதெல்லாம் அவ்வளவுதான். அதுல நீர் எவ்வளவு இருக்கும், கொஞ்சம் தான் இருக்கும். அதை போயிட்டு நம்ம பெரிய ஒரு சந்தோஷத்துக்கு இருக்கும். அது கரெக்டான எண்ணம் இல்லை. அவனது நோக்கம் பௌதிக துன்பங்களற்ற வைகுண்டம் பரமபதமே, ஒவ்வொரு அடியிலும் அபாயம் இருக்கக்கூடிய இடம் அல்ல. எது அங்க. ஆனா இங்க எப்படி உலகம் ஒவ்வொரு அடியிலும் அபாயங்கள் நிறைந்த துன்பகரமான இடம். அதான் அசாஸ்வதம். இது பெர்மனன்ட் இல்லை இந்த உலகம். அண்ட் துக்காலயம், அதுன்னு எப்பவும் சொல்லுவா, துக்காலயம் அசாஸ்வதம். அப்ப இந்த மாதிரி இதை நான் நம்ம பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால என்ன சின்ன சின்ன ஆசை வரும்போது ஒரு ஹாப்பினஸ் வரும், மறந்து போயிடும். ஸ்டில் நம்ம ஜெயில தான் இருக்கோம், கட்டுன்னு இருக்கோம்னு சொல்லிட்டு அது மறந்து போயிடும். அதன் காரணத்தாலேயே சிற்றறிவுடையோர், நம்ம இங்க இருக்கிறவ எல்லாருமே அறிவுடையோர் தான் நம்ம. அதனாலதான் இந்த திரும்பி திரும்பி இந்த பந்தத்தை மாட்டிட்டு இருக்கோம். இனிமேலாவது ஒரு ஹியூமன் ஒரு உடம்பு கொடுத்திருக்காரு பகவான், திங்கிங் கெப்பாசிட்டி கொடுத்திருக்கா. அப்ப இதுல இருந்து விடுதலை பெற்று இங்க இருந்து எப்படி முயற்சி பண்ணி வெளியில போறதா புத்திசாலித்தான். இல்லாட்டா என்ன, திரும்பி இங்கே வாழ்ந்துட்டு இருப்போம். நோய் அப்புறம் என்னது 4 விதமான பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றை பௌதிக உலகம் முழுவதும் உள்ளன. எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா. இது யாருக்கு இல்லாம இருக்கு? ஒரு பிறப்புன்னு இருந்தா டெஃபினட்டா அந்த பிறப்பு அந்த ஆளு போகதான் போறான். அந்த நடுவுல இருந்தா இன்னும் நல்லா கொஞ்சம் ரொம்ப வருஷம் வாழ்ந்துட்டானாக்கா முதுமை வந்துடும். நோய்களும் தாக்கும். நோய்கள் தாக்காதுக்கு யாரும் இருக்கோமா? சோ இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. நம்ம எல்லாம் பெரிய கொண்டாடுறோம், ஆஹா இங்க பிறந்துட்டோமே அப்படின்னு. நோ, we are all forgetting God.
ஆனால் பகவானின் நித்திய தொண்டன் எனும் தனது உண்மையான சொரூபத்தையும் பகவானுடைய உன்னத நிலையும் அறிந்தவன் யாரு அதை நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ, அவரது திவ்யமான அன்பு தொண்டில் யாரு பகவானோட அன்பு தொண்டில் யாரு ஈடுபடுறானோ அவனுக்கு இந்த இதெல்லாம் பெரிய ஃபேசினேட்டிங்கா தோணாது. என்ன ஒரு நன்மை இங்க நடந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, இருந்தாலும் நம்ம கட்டுன்னு தானே இருக்கும். அந்த ஒரு உண்மை நிலை அவனுக்கு புரிய வரும். தனது சொரூப நிலையை உணர்வது என்றால் பகவானுடைய தன்னிகரற்ற உயர்நிலையை கடவுளின் நிலையையும் ஒன்றே என்று தவறான நினைப்பவன். ஓகே, எல்லாம் படிச்சிட்டோம். சோ வைகுண்டத்துக்கு உலகத்துக்கு செல்ல தகுதி பெறுகிறான் யாரு? தொண்டு, பகவானுக்கு தொண்டு. ஆனால் தனது நிலை தொண்டு புரிவது யாரு இதை நல்லா புரிஞ்சுக்கிறாளோ, என்னுடைய நிலைமை என்ன, நான் பகவானுக்கு நல்லா தொண்டு புரியணும், இதை நினைச்சேன் என்பதை உணர்பவன் இறை தொண்டிற்கு தன் வாழ்வை மாற்றிக் கொள்வதன் மூலம் உடனேயே வைகுண்ட லோகத்திற்கு செல்ல தகுதி பெறுகிறான். அப்ப என்னது, நாட் ஓன்லி நான் எனக்கு வேண்டி படிக்கிறேன், எனக்கு வேண்டி அந்த மாதிரி இல்லாம பகவானை நினைத்து இது எல்லாமே ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாம், பகவானை நினைத்து பண்ணலாம். ஆனா சேவா பண்ணணும். இதே இப்போ ஒரு பக்கத்துல ஒரு இஸ்கான் கோயில் இருக்குன்னா அங்க சேவை பண்ணணும். இல்ல இப்ப நம்ம இஸ்கான்ல எல்லாம் ஆன்லைன், இப்ப நான் இருக்கிற ஊர்லயும் இஸ்கான் கோயில் ரொம்ப தூரம். நான் திங்க் பண்ணாலும் 2 hours போறதுக்கு 2 hours வரதுக்கு, அப்ப ரொம்ப தூரம் தான். இப்போ ஒன்ஸ் இன் அ வைல் போய் பார்க்க முடியும், அவ்வளவுதான். அப்ப என்ன பண்ணலாம், கோவிலுக்கு தான் போக முடியலன்னாக்கா சரி ஆன்லைன் இப்போ நம்ம ஆன்லைன் படிக்கிறோம். அப்ப ஆன்லைன்ல ஏதாவது இந்த வாலண்டியர் ஃபெசிலிட்டர் வாலண்டியர் ஃபார்ம் எல்லாம் கொடுத்தா ஓகே, என்னால என்ன முடியுமோ ஐ கேன் டூ. டிரான்ஸ்லேஷன் ஒர்க் பண்றேன், இல்ல வேற ஏதாவது ஒண்ணு இல்லையா டீச்சிங். இப்ப நான் அந்த சர்வீஸ் தானே பண்ணிருக்கேன், நானும் டீச்சிங். ஏன்னா நானும் என்னது டீச்சர் நிறைய பேர் இருக்கா, என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா ஸோ ஐம் டீச்சிங். இல்ல அதெல்லாம் டீச்சிங் எல்லாம் வராது, அட்மின் ஒர்க், அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க், காலிங் சர்வீஸ் நிறைய இருக்கு இந்த மாதிரி. அப்ப நீங்களும் இப்ப சர்வீஸ் ஃபார்ம் எல்லாம் கொடுத்தா நீங்களும் ஏதாவது சேவை பண்றதுக்கு டைம் இருந்தா, நம்மளால முடிந்தா, நமக்கு எல்லாருக்கும் ஒரே தகுதி இருக்காது இல்லையா, ஒருத்தரோட ஒரு தகுதி. சில பேர் நல்ல பேச்சு திறன் இருக்கும், அப்ப அவெல்லாம் காலிங் சர்வீஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சில பேர் இல்ல எனக்கு பேசலாம் அவ்வளவு வராது, ஆனா நான் கையால எல்லாம் நிறைய இதெல்லாம் பண்ணுவேன். இந்த டிரான்ஸ்லேஷன் ஒர்க், கொஞ்சம் கம்ப்யூட்டர் தெரியும், இல்ல கம்ப்யூட்டரும் தெரியாது ஒண்ணும் தெரியாது, ஒரு போன் தான் இருக்கு, மாதாஜி போன் வச்சு நான் ஆப்ரேட் பண்றேன்னா காலிங் பண்ணலாம். யாரெல்லாம் இப்ப கிளாஸ்ல நம்ம கிளாஸ்ல எவ்வளவு பேர் வரது கிடையாது. சோ அவளுக்கெல்லாம் கால் பண்ற அந்த மாதிரி ஒரு சர்வீஸ் டீம்ல போச்சுன்னா அவங்களே நம்பர் எல்லாம் கொடுப்பான். சோ அந்த சர்வீஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பகவானை நினைத்து நாள் முழுவதும் வெறும் பகவத்கீதா தான் படிச்சேன் அதனால பகவத்கீதா படிச்சாதான் பகவானை நினைத்து பண்றோம் இல்லை, அந்த மாதிரி கிடையாது. எனி ஆக்ஷன் யூ டு திங்கிங் ஆஃப் காட், பகவானுக்கு வேண்டி அந்த சேவை புரியறதுனால நமக்கு நல்ல இறைவனுக்கு தொண்டாற்றுவது, அதுதான் கர்மயோகம். இதுக்குதான் கர்மயோகம் சொல்றது, அல்லது புத்தி யோகம், அல்லது எளிமையாக சொன்னால் பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. நம்ம என்ன வேலை பண்ணாலும் பகவானை நினைத்து பண்ணும்போது பக்தி தொண்டு தான். சாஸ்வதா படிக்க மாட்டா, சத்யபாமா மாதாஜி படிக்க மாட்டாங்க, சிவசக்தி மாதாஜி படிக்கிறா மாதாஜி. நான் வெளியில தோட்டத்துல இருக்கேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, கேட்டுன்னு இருக்குங்க. வாணி சுஜாதா மாதாஜி வெளியில இருப்பாங்க. திரும்பி ஐஸ்வர்யா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. यदा ते मोहकलिलं बुद्धिर्व्यतितरिष्यति तदा कन्तासि निर्वेदं श्रोतव्यस्य श्रुतस्य च यदा எப்பொழுது தே உனது மோக மயக்கமெனும் கலிலம் அடர்ந்த காடு புத்திக அறிவோடு செய்யப்படும் உன்னத தொண்டு வியதிதர்ஷதி கடக்கின்றதோ ததா அப்போது கந்தா அசி நீ ஆவாய் நிர்வேதம் சமநிலை ஸ்ரோதவஸ்ய கேட்க வேண்டியவை முன்னேற கேட்டவை மற்றும் எப்போது உன் அறிவு மயக்கம் என்னும் இவ்வடர்ந்த காட்டை தாண்டி விடுகிறதோ அப்போது இதுவரை கேட்டவை இனி கேட்க வேண்டியவை இவற்றின் மீது நீ சமநிலையுடையவனாகி விடுவாய். பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபட்டதால் வேத சடங்குகளின் மீது பற்றுதலை இழந்ததற்கு பல சிறந்த பக்தர்களின் வாழ்வில் பற்பல நல்ல உதாரணங்கள் உள்ளன. கிருஷ்ணரையும் அவருடனான தனது உறவையும் முறையாக புரிந்து கொண்டவன் இயற்கையாகவே பலநோக்கு சடங்குகளில் கொஞ்சம் கூட பற்றில்லாதவன் ஆகிவிடுவான்.
அனுபவம் வாய்ந்த பிராமணராக இருந்தாலும் கூட பக்தர்களின் பரம்பரையில் வந்த ஆச்சாரியரும் மாபெரும் பக்தருமான ஸ்ரீ மத வேதாந்தபுரி கூறுகிறார். கஷ்டமா இருந்தா நான் படிச்சுடுறேன். ஓகே மாதாஜி. சான்ஸ்கிரிட்ல இருக்கு. சந்தியா வந்தன பத்ரமஸ்து பவதோ போஹோ ஸ்நாத துப்யம் நமோ போதே வா பிரதஷ்ச தர்ப்பண விதோ நாகம் க்ஷம்யதாம் யத்ர க்வாபி நிஷத்ய யாதவ குலோத்தமஸ்ய கம்சதவிஷः ஸ்மாரம் ஸ்மராம் அஹம் ஹராமி ததலம் மன்யே கிமன்யே மே. படி மீனிங். என்னுடைய சந்தியா வந்தனமே நீ வாழ்க, ஞானமே உனக்கு எனது வணக்கம். தேவர்களே, முன்னோர்களே, உங்களுக்கு முறையான வந்தனை செய்யாததற்காக என்னை மன்னியுங்கள். தற்போது நான் எங்கு அமர்ந்தாலும் கம்சனின் விரோதியான யதுகுலத்தின் உத்தமரை கிருஷ்ணரை நினைவிற்கொள்ள முடிகின்றது. இதன் மூலம் எல்லா பாவங்களிலிருந்தும் என்னை நான் விடுவித்துக் கொள்ள இயலும். இதுவே எனக்கு போதுமானது என்று நான் எண்ணுகிறேன். தினமும் மும்முறை பிரார்த்தனை செய்தல், சந்தியாவந்தனம், அதிகாலையில் குளித்தல், முன்னோர்களுக்கும் பிறருக்கும் வணக்கம் செலுத்துதல் போன்ற தேவ சடங்குகளும் கிரியைகளும் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கு மிகவும் இன்றியமையாதவை. ஆயினும் முழுமையான கிருஷ்ண உணர்விலிருந்து அவரது திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுபவர் இது போன்ற கட்டுப்பாடு விதிகளில் பற்றுக்கொள்வதில்லை. ஏனெனில் அவர் ஏற்கனவே பக்குவ நிலையை அடைந்து விட்டார். பரம புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு கைங்கரியம் செய்வதால் அறிவின் உயர்தலத்தை அடைந்தவன். வேத நூல்களில் விதிக்கப்பட்ட தவங்களையும் தியாகங்களையும் இனிமேல் செயலாற்ற வேண்டியதில்லை. வேதங்களின் நோக்கம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைவதுதான் என்பதை உணராமல் சடங்குகளில் ஈடுபடுபவன் அதன் மூலம் தனது நேரத்தை வீணடிக்கின்றான். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் சப்த பிரம்மத்தின், அதாவது வேத உபனிஷத்துகளின் எல்லையை தாண்டி விடுகிறான். ஹரி கிருஷ்ண மாதாஜி. வேதத்துல நிறைய கொடுத்திருக்கு. என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்ப இருக்கணும், எப்ப சாப்பிடணும், என்ன பண்ணினா என்ன கிடைக்கும், அந்த பலனும் போட்டிருக்கும். அப்ப அது மாத்திரமே நம்ம பண்றோம். அது மாத்திரமே பண்ணும்போது என்னது பக்தி இருக்காது. அதுல எழுதிருக்கு, நான் பண்றேன். இப்ப சந்தியாவந்தனம் இப்போ இதெல்லாம் பிராமின்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க எப்படின்னாக்க 3 வேளை சந்தியாவந்தனம் பண்ணணும். என்ன பண்ணணும், அந்த ஒரு ஸ்லோகம் இருக்கு, அதை சொல்லி அது அந்த காயத்ரி மந்திரம் சொல்லி மனசு எங்க இருக்கும், மனசு எங்கேயோ லயிச்சுட்டு இருக்கும். அது வந்து ருட்டீனா பண்ணும்போது என்ன மனசு இருக்காது அதுல. சோ அந்த மாதிரி பண்ணி பிரயோஜனம் இல்லை. சோ இந்த ஒரு மாதவேந்திர புரி இதுல என்ன சொல்றாரு, நான் வந்து சந்தியாவந்தனமே நீ வாழ்க, அதே போல ஸ்நானமே உனக்கு நான் எனது வணக்கம் எல்லாம். நம்ம வந்து சந்தியாவந்தனம் பண்ணும்போது குளிச்சோடு தான் சந்தியாவந்தனம் பண்ணோம். அது மத்தியானமா இருக்கட்டும், காத்தாலையும் இருக்கட்டும், சாயந்தரம் இருக்கட்டும். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு வந்தனம். ஆனா என்னால வந்து உன்னை வந்து கரெக்டா என்னால பண்ண முடியல. ஆனா நான் வந்து என்னக்கா அசுரன் கம்சனோட விரோதி யாரு, எது குலத்தின் தட் இஸ் கிருஷ்ணர். அவருடைய ஞாபகமாவே இருக்கேன் நான். அவருக்கு சேவை புரிஞ்சுட்டு அவருக்கு தொண்டு புரிஞ்சுட்டு இருக்கேன். அப்ப இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு தோண மாட்டேங்குது. சோ ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ. நான் வந்து கிருஷ்ணரை நினைச்சுட்டு அது அவரோட நாமத்தை சொல்லிட்டு அதுல வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னை நான் விடுவித்துக் கொள்ள இயலும். அப்போ பகவான் இந்த மாதிரி நினைச்சுட்டு இருந்தேன்னா இதெல்லாம் பண்ணலைனாலும் எனக்கு ஒண்ணும் பாவம் தொட்டாது. இதுவே எனக்கு போதுமானது. பகவான் என்னை நினைத்துட்டு அவருக்கு என்ன பண்றேனோ, கிருஷ்ணரை நாமம் ஜபம் பண்றேன், அது போதும். நான் வேற இதெல்லாம் என்ன சொல்லியிருக்கோ, நம்ம வேதங்கள்ல என்னெல்லாம் சொல்லியிருக்கோ அது நான் பண்ணலைனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுல முடிக்கிறார். ஏன்னாக்கா சில பேர்ல என்னன்னா எழுதிருக்கு, இதெல்லாம் பண்ணோம், காலையில என்னது வழக்கு ஏத்தணும், நிறைய சிஸ்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மனசு அதுல இல்லாம பண்ணும்போது அது பிரயோஜனம் கிடையாது. தினமும் மும்முறை பிரார்த்தனை செய்தல், அது சந்தியாவந்தனம். அதிகாலையில் குளித்தல். சில பேர் எல்லாம் காலையில குளிப்பா, ஆனா என்ன வாயில எல்லாம் தட்டுவா, ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க, அப்படி ரொம்ப ஒரு வீடே ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். அவ எந்துக்கிறது போறாதுன்னு எல்லாரையும் எழுப்பி விட்டு ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம அதிகாலையில் குளித்தல், முன்னோர்களுக்கு பிறருக்கு வணக்கம் செல்லுதல் போன்ற வேத சடங்குகள்ல கொடுத்துருக்கு. ஆனா விருப்பம் ஒரு பெரியவா இருக்கான்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்றோம், கரெக்ட் தான். ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு போட மாட்டோம், அவங்களை வாயில வந்து இப்படி கத்தி பிரயோஜனம் இல்லையே. அப்ப அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து பண்றது, இதெல்லாம் ஆரம்ப நிலைக்கு ஓகே. ஃபர்ஸ்ட் பக்தி பண்ண தெரியாது, கிருஷ்ண பக்தினா என்ன தெரியாது, அவளுக்கெல்லாம் இதெல்லாம் பரிந்துரைக்கணும்.
ஆனா ஒரு வாட்டி நமக்கு கிருஷ்ண பக்தின்னு என்ன தெரிஞ்சதுன்னா ஆல் திஸ் பிகம் செகண்டரி. பகவான் உணர்வுல பண்ணக்கூடாதுன்னு போடல, பண்ணலாம், சந்தியாவந்தனம் பண்ணலாம், காலையில் சீக்கிரம் எழுந்துக்கலாம், குளிக்கலாம், விளக்கேத்தலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா கிருஷ்ண பக்தியில எப்போ நம்ம ஊறி இருக்கோம். அந்த மாதிரி பண்றதுலதான் பலன் கிடைக்குமே தவிர சும்மா பேருக்கு அதுல போட்டிருக்கா அதனால இருந்தேன், அதுல எழுதியிருக்கா வழக்கேற்றணும் அதனால வழக்கேற்றும் போதெல்லாம் மனசுல ஏதோ யாரை பத்தியோ திட்டின்னு அந்த மாதிரி பண்றதுல பிரயோஜனம் கிடையாது. சோ அதன் மூலம் தனது நேரத்தை வீணடிக்கிறார். ஒரு யூஸ் இல்லை. வெளி உலகத்தை சொல்றதுக்கு உங்க வீட்டுல நான் பாக்குறேன், நீ காலையில 3:30 லைட் எரியறதே, நீங்க காலையில சீக்கிரம் குளிக்கிறாள் எப்படிப்பா சொல்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனா மனசுல என்ன இருக்கும்? we are not into பக்தியில இல்லை. சோ அந்த மாதிரி இருக்கிறத விட கிருஷ்ண பக்தியில இருக்கிறது மேல். நீ ஒரு லேட்டா எங்கனாலும் பரவாயில்ல, 7 மணிக்கு எழுந்துரு. ஆனா 7 மணிக்கு எழுந்திரா எப்படி கிருஷ்ண பக்தி வரும் எனக்கு தெரியாது. அதனால காலையில சீக்கிரம் இருந்து மங்களாரத்தி பாக்கிறதுக்கு எங்க நோட்டோம், கிருஷ்ணரோட மூஞ்சியதான் பாக்குறோம். காலையில எழுந்துண்டா போலியும் இருக்கும், கிருஷ்ணோட முகத்துல முழிச்சா போலியும் இருக்கும். ஜபம் அந்த நேரத்துல நிசப்தமா இருக்கும். காலையில என்னண்டு பிரம்ம முகூர்த்தத்தை ஜபம் பண்ணும்போது நல்ல எஃபெக்டிவா இருக்கும். அதனால பசங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, காலையில எழுந்து சீக்கிரம் படி சொல்றோம். ஏன்னு சொல்றோம்? அந்த நேரத்துல என்ன ஃபுல் தூங்கி எழுந்தினப்புறம் மைண்ட் வில் பி ஃப்ரெஷ். அந்த டைம்ல படிக்கும்போது நல்லா சடார்னு உள்ள ஸ்பாஞ்ச் மாதிரி உறிஞ்சிடும் அது உள்ள. அப்ப அந்த மாதிரி டைம்ல நம்ம ஜபம் பண்ணணும். சோ நாளையில இருந்து நீங்க எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் என்னன்னு பழகுங்க. கிருஷ்ண உணர்விப்பவன் சப்த பிரம்மத்தின், அதாவது வேத உபநிஷத்துகளில் இல்லையே தாண்டி விடுறான். அதை விட தாண்டி அவன் முன்னுக்கு போயிடுறான். ஏன்னா அவனுக்கு பக்திங்கிற அந்த ஒரு உணர்வு இருக்கிறதுனால இதெல்லாம் இந்த மாதிரி அதான் இந்த ஒரு ஸ்லோகம் இருக்கே, சர்வ தர்மான் பரித்தியஜ்ய அப்படின்னு பகவானே சொல்றாரு. சர்வ தர்மான், என்னெல்லாம் தர்மங்கள் நீ நினைச்சு இவ்வளவு நாள் ஃபாலோ பண்ற எல்லாத்தையும் பரித்தஜன விட்டுவிடு. மாம் ஏக்கம் சரணம் பஜ. அப்படின்னா என்னது? மாம்னா நான், ஏக்கம்னா ஒண்ணு, என்ன மாத்திர, என்ன ஒருவனையே நீ சரணம் அடை. இது சர்வ பாப்பே, உனக்கு என்னெல்லாம் பாவம் இருக்கோ அதெல்லாம் மாசுச்சக, நீ கவலைப்படாதே, நான் எல்லாத்தையும் போக்கி விடுவேன் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. சோ அந்த மாதிரி பகவான் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் சொல்றாரு. எல்லாம் உன்னோட என்னெல்லாம் எங்க வீட்டுல இதுதான் பழக்கம், இதெல்லாம் நாங்க பண்றோம், எல்லாம் விட்டுவிடு, நோ ப்ராப்ளம். எல்லாத்தையும் விட்டுட்டு கிருஷ்ணாதான் கடவுள், கிருஷ்ணாவோட ஹரே நாம, ஹரே கிருஷ்ணா நம்ம நாம ஜபம் சொல்றோம், இந்த மாதிரி மங்களாரத்தி பாக்குறோம். விரதம்னா இந்த ஏகாதசி விரதம் இருந்தா போறோம், வெள்ளிக்கிழமையான ஒரு விரதம், திங்கட்கிழமை ஒரு விரதம், இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. கிருஷ்ணரை நினைத்து ஒரு ஏகாதசி விரதம் இருந்தா கூட அது அவ்வளவு இதுவும் எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னுட்டு இதெல்லாம் சொல்றா. எஸ், அடுத்தது யார் படிச்சிருப்போ? ஐஸ்வர்யா மாதாஜி படிச்சிருச்சு. ஜானி மாதாஜி படி. हरे कृष्ण माताजी। அப்படி श्रुति विप्रतिपन्ना ते यथा स्थास्यति निश्चला समाता अचला बुद्धि तथा योगम अवाप्स्यसि। ஸ்ருதி வேதங்களின் விப்ரதிபன்னா பலன்களின் விளைவுகளால் பாதிக்கப்படாத, தே உனது, யதா எப்போது, ஸ்தாஸ்யதி நிலை பெறுகிறதோ, நிச்சல அசைவற்று, சமாதௌ திவ்யமான உணர்வில், கிருஷ்ண உணர்வில், அச்சலா உறுதியான, புத்தி அறிவு, ததா அவ்வேளையில், யோகம் தன்னுணர்வை, அவாப்ஸ்யசி அடைவாய். எப்போது உன் மனம் வேதங்களின் மலர்ச்சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ, எப்போது அது தன் உணர்வின் சமாதியில் நிலைத்திருக்கின்றதோ, அப்போது நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவன் ஆவாய். பொருளுரை: ஒருவர் சமாதியில் இருக்கிறார் என்றால் அவர் கிருஷ்ண உணர்வை முழுமையாக அறிந்தவர் என்பதே பொருள். அதாவது முழு சமாதி நிலையை அடைந்தவன் பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய 3 நிலையும் உணர்ந்தவராவார். நான் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன், கிருஷ்ண உணர்வின் கடமைகளை செய்வதே எனது ஒரே பணி என்பதை உணர்வதே தன்னுணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். கிருஷ்ண உணர்வுடையவன் பகவானின் ஸ்திரமான பக்தன். வேதங்களின் மலச்சொற்களில் மயங்குகிறதோ, ஸ்வர்கலோகத்தை அடைவதற்கான பலன் நோக்கு செயல்களில் ஈடுபடுவதோ கூடாது. அவன் கிருஷ்ணருடன் நேரடி தொடர்பில் உள்ளதால் அந்த தெய்வீக நிலையில் கிருஷ்ணரின் ஆணைகளை புரிந்து கொள்ள முடியும். அத்தகு செயல்களால் உயர்ந்த பலனை அடைந்து முதிர்ந்த அறிவை பெறுவது நிச்சயம். கிருஷ்ணரது அல்லது அவரது பிரதிநிதியான ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றினால் அதுவே போதுமானதாகும். ஹரே கிருஷ்ணா. இதை தண்ணி குடிங்க மாதாஜி, உங்களுக்கு கமரா இல்லையா? மாதாஜி என்ன கொடுத்திருக்கு? கிருஷ்ண உணர்வோட எது பண்ணாலும் கிருஷ்ண உணர்வோட பண்ணுங்க, அது போறோம். பாக்கி எல்லாம் விட்டுடுங்க. எதோ கிருஷ்ணருக்கு சேவை பண்ணுங்க, இல்லை கிருஷ்ணரோட
பிரதிநிதி யாரு, ஆன்மீக குரு தான். அவ தான் நமக்கு வந்து வழி நடத்துறா இல்லையா, இது பண்ணணும் அது பண்ணணும் யாரு சொல்லி கொடுக்குறவங்க. இப்ப இஸ்கான்ல வந்து ப்ராப்பரா ஒரு என்னது டிசிப்ளிக் சக்சஷன்ல தான் நம்ம வந்து படிச்சுன்னு வரோம். இப்ப அவங்க என்ன சொல்றாங்களோ அது கேட்டு 16 மாலை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இப்ப லெவல் 2ல நம்ம 16 மாலை பண்ண முடியறது இல்லை, கரெக்ட் தான். ஏன்னா இப்பதான் லெவல் முடிச்சுட்டு வந்திருக்கோம். லெவல் 12லயே சில பேர்ல நல்லா 2 மாலை 4 மாலை பண்றோம். லெவல் 2ல வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அந்த மாதிரி. அப்போ நம்ம முதல் ஸ்டெப்ல நல்லா பண்ணிட்டோம்னா செகண்ட் ஸ்டெப்ல இன்னும் ஈஸியா இருக்கும். ஆனா நம்ம வந்து பண்ணல, நோ ப்ராப்ளம். ஆனா என்ன செகண்ட் ஸ்டேஜ்ல வந்திருக்கோம். இப்போது நம்ம எல்லாம் ஸ்லோகாலாம் அந்த இதை பிராணத்தை படிச்சு காலையில சீக்கிரம் இந்த கொஞ்சம் பழக்கம் பண்ணி ஜபாலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி ஒரு வாட்டி நாக்கில் வந்துருச்சுன்னா வில் ஸ்டார்ட் என்ஜாயிங் சேம் நாமா. இப்போ ஒரு மாலை பண்ணது கஷ்டமா இருக்கிறதுனால நாக்கு என்ன சொல்லும், அப்படியே பழகி அப்படியே இது மாதிரி ஓடும். மாதாஜி குளிக்காம பண்ணலாமா? பண்ணலாமே, குளிக்காம பண்ணலாம் தாராளமா. காலையில பண்ணிடலாமா? நான் குளிக்காம பண்ணலாம், குளித்து பண்ணலாம். ஈஸ்ட பார்த்து பண்ணணும், வெஸ்ட பார்த்து பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது மாதாஜி. நடந்துட்டு படிக்க சொல்லலாம். ஆனா ஒன்லி மாலையை வச்சுன்னு சொல்லணும், கணக்கு வச்சுன்னு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லணும். அது கரெக்ட். காலையில பண்ணிடலாம், காலையில பண்றோம். குளிக்கணும்னு சொல்லவே இல்லை மாதாஜி. ஈவன் நம்ம மங்களாரத்தி பார்க்க இப்ப நம்ம கோயில் போனோம்னாக்கா குளிச்சுட்டு தான் போகணும் இல்லையா. நமக்கு அது நம்ம மனசுக்கே இதாங்க, ஐயோ கோயிலுக்கு போறோம் குளிக்காம எப்படி போறதுன்னு. ஆனா இந்த நம்ம கம்ப்யூட்டர்லயோ மொபைல்லயோ பாக்குறதுனால குளிச்சுட்டு தான் உட்காரணும்னு கிடையவே கிடையாது. 4 மணிக்கு எழுந்துக்கிறது, நம்மளோட காலை கடன் எல்லாம் முடிச்சு ஏதோ 4:15 ஆயிடுச்சுன்னா உட்காந்து ரெடியா உட்காந்தோன்னா அந்த ஸ்கிரீன் திறக்கும் போது நம்ம பார்க்கணும். நம்ம வந்து இப்போ கோயில போச்சுன்னா அப்படித்தானே நம்ம பாக்குறோம் இல்லையா. அதுக்கு என்ன இந்த தரிசனம், விஸ்வரூப தரிசனம் சொல்றோம் இல்லையா. நாங்க எங்க பாலக்காட்டுல இந்த நிர்மாலிய தரிசனம் சொல்றோம். வாட் எவர். ஆனா போயிட்டு நம்ம பகவான ஃபர்ஸ்டா நீ காலையில யார் மூஞ்சில முடிச்சோம், பகவான் மூஞ்சில தான் முடிச்சோம் அப்படின்னு ஒரு ஆசுவாசம் இருக்கும் நமக்கு. அப்ப நம்ம குளிக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ், நம்ம மூஞ்சி கை கால்ல அலம்பிட்டு வீட்டுல விளக்கையும் ஏற்றி வச்சுட்டு நம்ம உட்காந்து சொல்ல ஆரம்பிச்சோம்னா, ராமஜபம் சொன்னா அந்த நாட்கள் ஒரு வாட்டி அது உட்கார்ந்து கொடுத்தனா, ஜபம் உட்கார்ந்து கொடுத்தனா அப்படியே போயிட்டே இருக்கும், நமக்கே தெரியாது. அதுக்குள்ள அந்த மாலையில அந்த இது கிருஷ்ணமணி வந்து அதுக்குள்ள 1108 திருப்பி அந்த மாலையை திரும்பி ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பண்ணணும் அப்படியே லயிச்சு பண்ணிட்டே இருக்கணும் தான் தோணும் நமக்கு. அது ரொம்ப நமக்கே ஒரு பீஸ், நல்ல ஒரு பீஸ்ஃபுல் எஃபெக்ட் வரும். பண்றவாளுக்கு நல்ல ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி உணர்வு வரும். ஆனா அது வந்து யூ ரியலி ஸ்டார்ட் என்ஜாய். சோ இது எப்படின்னா என்ன சொல்றோம், அட்லீஸ்ட் நம்ம இனிமேல இருந்தாவது நம்ம வந்து ஆரம்பிச்சுடலாம். நான் இப்ப லாஸ்ட் போன மாசம் 3 PM தான் எடுத்திருந்தேன். அதுலயே வந்து சொல்லிட்டேன் 3 PM எல்லாம் பேசிக் லெவல் தான் பாவம் எல்லாரும். இருந்தாலும் சொன்னோன்னே இப்ப எல்லாரும் வந்து 6 மாலை 7 மாலை 8 மாலை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. எல்லாம் மோஸ்ட்லி எல்லாருமே லெவல் 2க்கு போயிட்டா. இல்லாட்டா கொஞ்சம் லெவல் 2 திங்க் பண்ணுவா, ஐயோ திரும்பி இன்னும் படிக்கணுமா, படிப்பெல்லாம் இருக்கான்னு. இன்ட்ரெஸ்டிங் படிப்பு. இதுல என்ன யாரும் ஃபெயில் ஆக மாட்டா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படிப்பெல்லாம் நம்ம இந்த ஸ்கூல் படிக்கிற போல இவ்வளவு மார்க் இது போடுவா. பட் நம்ம எவ்வளவு புரிஞ்சுக்கிறோம், அது புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டிதான் அந்த டெஸ்டே வைக்கிறான். ஸோ இட் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். எல்லாரும் இன்னும் நிறைய படிக்கணும். சோ அந்த மாதிரி அதுல இஸ்கானோட இதுல சொல்லிட்டேனோ. எனவே கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் என்ன நினைவு இருக்கணும்னா, நம்ம ஆல்வேஸ் a servitor of the Lord. நம்ம இவன் நம்ம கிருஷ்ண உலகத்துல போட்டாலும் என்ன, அப்பா நான் கிருஷ்ண உலகம் வந்தாச்சு கால் மேல கால் போட்டு பகவான் கூட இது என்னது பாசிட் பண்ணிடுறான். அங்க போனாலும் நம்ம இதேதான், பகவானுக்கு நித்திய ஆராதனை பண்றது என்ன, ஜபம் பண்றது இதே. ஆனா ஒண்ணு என்னன்னா, பகவானை நேருக்கு நேரம் நம்ம பார்ப்போம். அது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ். இங்க நம்ம வந்து மனசார அவரை வந்து இப்படி கிரியேட் பண்ணி இப்படி நினைச்சுக்கிறோம். இது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ் இருக்குமே தவிர அங்க போனாலும் இதே வேலைதான் பண்ணிட்டு இருக்கோம். ஜபம் தான் பண்ணுவோம். ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவர் முன்னாடி அது உட்கார்ந்து பண்றதெல்லாம் இப்பவே நம்ம வந்து அந்த மயக்கத்துலதான் இருக்கும். ஒரு வாட்டி ஜபம் பண்றது என்ன, அந்த மங்களாரத்தி போது அந்த பாட்டு பாடுறது எல்லாம், பஜன் கிளாஸ் எல்லாம் இருக்கு, நீங்க எல்லாம் எல்லாரும் ஜாயின் பண்ணணும். அதே ரொம்ப நம்ம அந்த ஒரு நிலைக்கு கொண்டு போயிடுறது நம்மள. அதனால யூ ஷுட் ஆல். அப்ப அதுல என்ன கொடுத்திருக்கீங்க, நான் கிருஷ்ணன் நித்திய தொண்டன், இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கணும். என்ன எண்ணம் இருக்கணும், நான் நித்திய தொண்டன், கிருஷ்ணருடைய நித்திய தொண்டன் இல்லை, கிருஷ்ணருடைய தொண்டனுடைய தொண்டன், அந்த மாதிரி நினைச்சுக்கலாம். கிருஷ்ணரின் உணர்வின் கடமைகளை செய்வதே எனது ஒரே பணி என்பதை உணர்வதே தன்னுணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். இதுதான் நம்மளோட வந்து we have reached the perfection. அதுதான் நம்மளோட பர்ஃபெக்ஷன். பௌதிக இதுல சங்கத்துல இருந்து அது வேணும் இது வேணும், அதுல தற்காலிகமான ஒரு பெருமையும் தற்காலிகமான ஒரு சந்தோஷம் தான் கொடுக்கும். அது வந்து நித்திய சந்தோஷம் கொடுக்காது. இப்ப வேதங்களின் மலர் சொல்களில் மயங்குவதோ, அதுல அது கொடுத்திருக்கு இது கொடுத்திருக்கு அப்படி அதுக்கு வேண்டி நம்ம பண்ணினால நல்லது வருமோ, அதெல்லாம் டெம்பரரி தான். அந்த மலர் சொற்களை நம்ம வந்து பந்தப்பட்டுக்க கூடாது. நம்மளோட ஒரே எண்ணம் என்ன, பகவானை சந்தோஷப்படுத்த அப்படி. அந்த சொற்கள் எல்லாம் மயங்கினா என்ன ஆகும், சொர்க்கலோகம் கிடைக்கும். டெஃபினட்டா சொர்க்கலோகத்துல நம்மளோட புண்ணியம் எல்லாம் கரைஞ்சு எல்லாம் ஆனப்பறம் திரும்பி இங்க வந்து விழுவோம். அந்த இது மாத்திரம் நம்ம மறக்க கூடாது.
அத்தகைய செயலெல்லாம் உயர்ந்த பலனை அடைந்து முதிர்ந்த அறிவை பெறுவது நிச்சயம் கிருஷ்ணரது அல்லது அவரது பிரதிநிதியான ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றினால் அதுவே போதுமானதாகும். அதனால நம்ம வந்து இப்போ டிசிப்ளிக் சக்சஷன் இஸ்கான் மாதிரி எப்படின்னாக்க குருக்கு ஒரு சீடர், அந்த சீடருக்கு ஒரு சீடர், அவருக்கு ஒரு சீடர், அந்த மாதிரி நம்ம வந்து அந்த பரம்பரையில வர்றதுனால ரொம்ப சேஃப். நம்ம வந்து அவ கரெக்டா நம்ம சொல்றது ஏன்னா கையை பிடித்து கூட்டின்னு போறா போல இருக்கும். அப்ப நமக்கு வந்து ஒண்ணுமே பார்க்க வேண்டாம். என்ன பண்ணோம், சரி இது பண்ணணுமா, ஓகே பண்றோம், இந்த கிளாஸ் இருக்கு, ஓகே அட்டென்ட் பண்றோம், அப்படி ஏதாவது சொல்லுவா, அது ஓகே ஓகே. ஆனா என்ன ஒரு ஏடியெல்லாம் சொல்ல மாட்டா, முள்ள நம்மள அப்படியே சீர்திருத்தி நம்மள அப்படியே மோல்டு பண்ணி கொண்டு போயிடுவா. அதுதான் நமக்கு வேணும். ஒரேடியா ஒரு ஸ்டெப் இன்னைக்கே நீ வந்து இதுக்கு மேல ஏறு அப்படின்னா முடியுமா? நம்ம அந்த ஏதோ பிக்சர் இதுல போய் பார்த்தேன். என்னது, ஒரு ஆணை இருக்கு, ஒரு பூனை, ஆணை, நாய், ஒரு பாம்பு, ஒரு பறவை எல்லாம் இருக்கு. மரத்து மேல யாரு ஃபர்ஸ்ட் மரத்துக்கு மேல ஏறாளோ அவதான் பெஸ்ட் அப்படின்னா ஆணையால ஏற முடியாது. எது பறவை ஒண்ணுதான் ஈஸியா ஏறிடும். ஒரு மங்கி வருது, குரங்கு இருக்கு, அதுவும் கொஞ்சம் பிள்ளைங்க மேல போறதுக்கு டைம் இருக்கும். ஒரு பறவை சீக்கிரமா போகும். சோ அதெல்லாம் ஒரு டெஸ்டிமோனியல் இல்ல. அது யாரு மரத்துல ஃபர்ஸ்ட் ஏறுவானா தகுதியும் இருக்கணுமே, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப இவா என்ன பண்றா, ஒருத்தரும் நம்ம எல்லாருமே இப்ப வைஷ்ணவ ஆகிட்டோம், ஒருத்தர் ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கோம். அப்போ எல்லாரையும் சமநிலைக்கு கொண்டு வந்து எல்லாரையும் படிப்படியா மேற்கொண்டு மேல கொண்டு போறா. இது வந்து இஸ்கான்ல மாத்திரம் இல்லை, நம்ம வேற சம்பிரதாயம்ல பார்த்தானாக்கா இந்த ராமானுஜ விவாதத்திலையும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்கான். ஒன்லி நாமம் போட்டுக்கிற ஸ்டைல் வேணா டிஃப்ரெண்டா இருக்கலாம், வேற சின்ன விஷயம் வேணா டிஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து எல்லாமே சேம் தான். அதனால வி ஷுட் ஆல்வேஸ் ஒரு பகவானோட ஏதோ ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுத்துருக்கா, நல்ல இடத்துல நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சு வி ஷுட் ஸ்டார்ட் ஃபாலோயிங். ஓகே, ஹரி எஸ். இப்ப யார் படிச்சா மாதாஜி? ஜானி மாதாஜி படிச்சா இல்லையா? அடுத்த ஜெயந்தி மாதாஜி படி. அர்ஜுன அர்ஜுன உவாச ஸ்திதி பிரஜ்ஞஸ்ய கா பாஷா சமாதி சஸ்ய கேசவ ஸ்திதி கிம் பிரபாசேத கிம் ஆஷித கிம். அர்ஜுன உவாச, அர்ஜுனன் கூறினான், ஸ்திதி பிரத்யக்ஷ நிலைத்த கிருஷ்ண உணர்வில் உறுதி பெற்றவன், கா என்ன, பாஷா மொழி, சமாதி சஸ்தேய சமாதியில் நிலை பெற்றோம், கேசவ கிருஷ்ணர், ஸ்திதி கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றோம், கிம் என்ன, பிரபாசதே பேசுவான், கிம் எவ்வாறு, ஆஷித இருப்பான், நடப்பான், கிம் எவ்வாறு. மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் வினவினான், தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவனின் அறிகுறிகள் யாவை? அவனது மொழி என்ன? எவ்வாறு பேசுவான்? எப்படி அமருவான்? எப்படி நடப்பான்? பொருளுரை. ஒவ்வொரு மனிதனின் நிலைக்கேற்ப சில அறிகுறிகள் காணப்படுவதை போல கிருஷ்ண பக்தியுடையவனுக்கும் பேச்சு, நடத்தை, எண்ணம், உணர்வு போன்ற பல குறிப்பிட்ட இயல்புகள் உண்டு. எவ்வாறு ஒரு செல்வந்தன் சில அறிகுறிகளால் செல்வமுடையவன் என்றும், நோயாளி என சில அறிகுறிகளால் நோயுற்றவன் என்றும், சான்றோன் சில அறிகுறிகளால் கற்றறிந்தவன் என்றும் அறியப்படுகின்றார்களோ, அதுபோல கிருஷ்ணரின் தெய்வீக உணர்வில் இருப்பவனின் செயல்களிலும் சில குறிப்பிட்ட அறிகுறிகள் உண்டு. அவனது முக்கிய அறிகுறிகளை பகவத்கீதையில் இருந்து அறிந்து கொள்ளலாம். கிருஷ்ண உணர்வுடையவன் எவ்வாறு பேசுகிறான் என்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் பேச்சு என்பது எந்த ஒரு மனிதனுக்கும் முக்கியமான குணமாகும். பேசாமல் இருக்கும் வரை முட்டாளை கண்டுபிடிக்க முடியாது என்று கூறப்படுகிறது. நன்றாக உடையணிந்த முட்டாள் தன் வாயை திறக்காத வரை அவன் எப்படிப்பட்டவன் என்பதை அறிய முடியாது என்பது நிச்சயமே. ஆனால் அவன் பேச தொடங்கியவுடன் தான் யார் என்பதை காட்ட ஆரம்பித்து விடுகிறான். கிருஷ்ண பக்தனின் முதல் அறிகுறி என்னவென்றால், அவன் கிருஷ்ணரை பற்றியும் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றியும் மட்டுமே பேசுவான். கீழே விளக்கப்படும் மற்ற அறிகுறிகள் தானாக வெளிப்படும். ஹரே கிருஷ்ண. ஸ்தித பிரஜா அப்படின்னு அவன் வந்து எப்படி பேசுவான்? அர்ஜுனா அதெல்லாம் கேள்வி கேட்கிறார். அர்ஜுனா கேட்கிறா, தெய்வீக உணர்வு ஸ்தித பிரஜா பாவம் எப்படி இருக்கும், அவனோட என்ன அறிகுறி இருக்கும், அவன் எப்படி வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் பாக்குறது, அவன் என்ன பாஷை பேசுவான், இந்த மாதிரி எல்லாம் பேசுவான், எப்படி உட்காருவான், எப்படி நடப்பான்லாம் அவன் ரொம்ப இன்னசென்டா கொஸ்டின் கேட்கிறார். சோ இது என்னது, கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவாளுடைய எப்படி இருக்கு அதுவே தெரியாது. இப்ப ஒருத்தன் வந்து வாயை திறந்தாதான் அவன் வந்து எப்படி ஒரு முட்டாளா அறிவாளியான்னு எப்படி தெரியும். நல்ல உடையெல்லாம் உடுத்திண்டு நல்லா பாக்குறது நல்ல தேஜஸா இருக்கான், பாக்குறது இருக்கான், அந்த வாயை திறந்தா
தெரிஞ்சு போயிடும் அவனுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு அப்படின்னு. அதே போலதான் எல்லாம் அந்த நிறைய செல்வந்தர் வந்து ட்ரெஸ்ஸை பார்த்து கண்டுபிடிக்கலாம். ஒரு மாதிரி செல்வந்தர் நடக்கிற ஒரு தோரணை பார்த்து கண்டுபிடிக்கலாம். நோயாளி எப்படி நடப்போம், நல்ல பேக் எல்லாம் ஸ்ட்ரைட்டா வச்சு நடக்க முடியுமா? முடியாது. ரொம்ப ஸ்கூனி குறுகின்னு தான் நடப்போம். ஏன்னா அவ்வளவு வலிக்கெல்லாம் வலி, உடம்பெல்லாம் வலி. நோயுற்றவன் அந்த மாதிரி அந்த அறிகுறி இருக்கும். அதை பார்த்தா தெரிஞ்சுடலாம். அப்ப அறிவாளிகளை எப்படி கண்டறியலாம்? பேசுறத வச்சே கண்டுபிடிச்சிடும் இந்த மாதிரி. அதே போல கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவா என்னன்னாக்கா அவ எந்த நேரமும் கிருஷ்ணர் பத்தி தான் பேசுவான். அப்போ நம்ம ஈடுபடுத்தல இந்த எதுல இருக்கணும்? கிருஷ்ண உணர்வோட எல்லா இதுவும் இருக்கணும். எனி ஆக்டிவிட்டி யூ டேக். என்ன பண்றேன், இஸ்கானோட வந்து இந்த சர்வீஸ் பண்றேன், அப்புறம் இன்னொன்னு என்ன பண்றேன், அந்த கிளாஸ் அட்டென்ட் பண்றேன் இஸ்கானோட, அப்புறம் என்ன இதே தான் பண்ணிட்டு இருப்பா. they will talk about கிருஷ்ணா. என்ன எடுத்தாலும் அதே கிருஷ்ணா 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 இதுலயே ஊழி போயிருப்பா. சோ அந்த மாதிரி வஸ்தித பிரக்ஞா அவ வந்து அந்த மாதிரி இருப்பா. அப்ப கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவா எந்த நேரமும் கிருஷ்ணாவோட சிந்தனை இருக்கும். இன்னொருத்தோட பேசுறது வாசிப்பும் அவள் கிருஷ்ணாவா தான் இருக்கும். கிருஷ்ணோட பாஸ்ட் டைம்ஸ் பத்தி தான் பேசுவா. சோ என்னவென்றால் அவன் கிருஷ்ணரை பற்றியும் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டுமே பேசுவான். விளக்கப்படும் மற்ற அறிவுகளும் தானாக வெளிப்படும். நிறைய இருக்கு. இதுலயே ஒரு 4-5 ஸ்லோகம் இருக்கு. எஸ் माताजी पढ़ेंगे। राजेश्वरी माता जी पढ़ी। श्लोकम 55 माता जी प्रजाहादि यदा कामान सर्वान् पार्थ मनोहदान आत्मन एवात्मना दुष्ट सिद्ध प्रंजस पदोस्यते। என்ன படிச்சாலே இந்த ஸ்லோகம் நான் படிச்சேன். மிஸ்டேக்கே இல்ல. Thank you மாதாஜி. ஸ்ரீ பகவான் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பிரஜாஹாதி துறந்து, யதா எப்போது, காமான் புலனுணர்ச்சிகளுக்கான ஆசைகள், சர்வான் எல்லா விதமான, பார்த பிருதாவின் மைந்தனே, மன கற்பனையின், ஆத்மனி ஆத்மாவின் தூய நிலையில், ஏவ நிச்சயமாக, ஆத்மனா தூய்மையான மனதால், துஷ்ட திருப்தியடைந்து, சித பிரஜ திவ்யமான நிலை பெற்று, ததா அச்சமயத்தில் உத்யதே கூறப்படுகிறான். புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் திறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இறைவனின் பக்தி தொண்டில் முழுமையாக நிலை பெற்றிருப்பவர் பெரும் முனிவர்களது நற்குணங்கள் எல்லாவற்றையும் பெறுகின்றனர். ஆனால் இத்தகு தெய்வீக நிலையில் நிலை பெறாதவனோ தனது சொந்த மன கற்பனைகளை சார்ந்திருப்பது உறுதி என்பதால் எவ்வித நற்குணங்களும் அவனிடம் நிற்பதற்கு வாய்ப்பில்லை என்று ஸ்ரீமத் பாகவதம் உறுதிப்படுத்துகிறது. எனவே பல கற்பனைகளால் எழும் புலன் உணர்ச்சிகளான ஆசைகள் அனைத்தையும் திறந்தாக வேண்டும் என்பது இங்கு சரியாக கூறப்பட்டுள்ளது. இந்த புலனிச்சைகளை செயற்கையாகவே துறக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் பெரும் முயற்சிகள் ஏதுமின்றி புலனிச்சைகள் தானாகவே அடங்கி விடுகின்றன. எனவே தெய்வீக உணர்வு நிலைக்கு முன்னேற இந்த பக்தி தொண்டு உடனடியாக உதவும் என்பதால் தயக்கமின்றி கிருஷ்ண பக்தியில் ஈடுபட வேண்டும். தன்னை முழுமுதற் கடவுளின் நித்திய தொண்டனாக அறிவதன் மூலம் மிக முன்னேறிய ஆத்மா தன்னில் திருப்தியுற்று வாழ்கிறார். அத்தகு தெய்வீக நிலையை அடைந்தோருக்கு கீழ்த்தரமான ஜட உணர்விலிருந்து எழக்கூடிய சிற்றின்ப பற்றுக்கள் ஏதும் இல்லை. மாறாக முழுமுதற் கடவுளின் நித்திய சேவை என்னும் தனது இயல்பான நிலையில் அவன் எப்போதும் மகிழ்ச்சியாக உள்ளார். ஹரே கிருஷ்ணா. என்னது பௌதிக உலகத்துல எல்லாம் ஜாஸ்தி நாட்டம் இல்லாம எந்த நேரமும் கிருஷ்ணரோட பக்தியில இருக்கிறது, கிருஷ்ணரை எப்படி திருப்திப்படுத்துறது, காலையில சீக்கிரம் என்னண்டு பகவானோட அர்ச்சனை பண்ணிட்டு வாட் எவர் வி டு எல்லாமே பகவானை நினைத்து அவருக்கு அர்ப்பணம் பண்றதா இருக்கட்டும். அப்போ காலையில குளிச்சுட்டு தான் நேச்சுரலி அவருக்கு ஒரு என்னது நைவேத்தியத்துக்கு ஏதாவது பண்ணணும்னாலும் குளிச்சுட்டு தான் பண்ணணும். அதுக்கு எச்சப்படாம டேஸ்ட் எல்லாம் பார்க்காம பண்ணணும். அதே இந்த தூய்மையில நம்ம வந்துடும், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு பக்தியில நம்ம வந்து ஊறி போயிடுவோம். சோ அந்த மாதிரி நம்ம லீட் பண்ணும்போது என்னன்னாக்கா அவன் வந்து எப்பொழுதுமே என்னது லாஸ்ட் கொடுத்துட்டு உணர்வு அந்த மாதிரி ஜட உணர்விலிருந்து எழக்கூடிய சிற்றின்ப பற்றுகள் எதுவும் இல்லாமல், அதெல்லாம் சிற்றின்பம்னு அவனுக்கு அப்பதான் தெரிய வரும். நம்ம இந்த பௌதிக உலகத்துல என்னெல்லாம் ஒரு பொருள் வாங்கினாலும் அது சிற்றின்பம் தான். ஒரு மொபைல் வாங்கினாலும் என்ன ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஆகும், இன்னும் இது அதை விட பெரிய ஒரு இதெல்லாம் வந்துடும், மாடல்லாம் வரும். அப்ப அது போயிடும், இதோட ஒரு டேஸ்ட் போயிடும். ஒரு தீபாவளிக்கு வாங்கின புடவை அடுத்த தீபாவளிக்கு பழசாயிடும். அந்த மாதிரி எல்லாம் சிற்றின்பம். ஆனா அதுல இருந்து விடுபட்டு
பகவத் சேவை கைங்கரியம் எல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் முடியும்னா இதுதான் நித்திய சேவை. மாறாக முழுமுதற் கடவுளின் நித்திய சேவை எனும் தனது இயல்பான நிலையில் அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக உள்ள நிலை. இதுதான் நம்மளோட இயல்பான நிலை ஆக்சுவலி. ஆனா அதை மறந்து நம்ம என்ன பண்றோம், பௌதிக ஆசைகள்ல நம்மளே நுழைச்சுக்கிறோம். இதுதான் எனக்கு நல்லது கொடுக்கறது, இதுதான் எனக்கு திருப்தி கொடுக்கறது. இல்லவே இல்லை. நம்ம மறந்து போயிடுவோம். ஏதோ இந்த கவரிங், அதுவும் ஒரு ஸ்லோகம் உண்டு வரும். நம்ம இந்த ரூம்ல எப்படி அந்த ஒரு குழந்தைய இந்த வாயோட வயிற்றுல கர்ப்பம் எப்படி அந்த ஃபுல் கவரா இருக்கோ அந்த மாதிரி ஒரு கண்ணாடியில தூசி கவர் பண்ணி இருக்கிற போல நெருப்பு நெருப்பு எரியறது, அதுல தூசி, அந்த தூசியில சாரி என்னது புகை மண்டலம் எப்படி அது கவர் பண்றதோ அது போல நமக்கு பகவானோட இயல்பு இருக்கு நம்ம கிட்ட. we are all part and parcel of God. ஆனா இந்த பௌதிக உலகத்துல இந்த முக்குணங்கள் எல்லாம் சேர்த்து நம்ம கவர்டா இருக்கும். ஆனா இந்த மாதிரி பகவத்கீதா படிக்க என்னாகும், அந்த கவர் எல்லாம் கட்டி சொந்த இயல்பான நிலை என்னது நம்மளோட எப்போ ஆனந்த ஸ்வரூபம் தான். நம்ம எப்பவுமே we are all basically a very happy soul. அந்த ஹாப்பினஸ் நம்ம மகிழ்ச்சி எப்படி தெரிவித்துக்கணும், பொருளை வாங்கி பண்றோம் அது இல்லை. நமக்கு ஹாப்பினஸ் பகவான நாம கேட்கதான் நமக்கு சந்தோஷமே. அடுத்தது யாரு, ஐஸ்வரி ராஜேஸ்வரி மாதாஜிக்கு அப்புறம் சாந்தி மாதாஜி. எஸ், படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துகேஷு அனுத்விக்னமனா சுகேஷு விகத ஸ்ப்ருஹ வீதராக பயக்ரோத ஸ்திதீர் உச்யதே. துக்கேஷு மூகை துன்பங்களில், அனுத்விக்ன மனா மனதில் பாதிப்படையாமல், சுகேஷு இன்பத்தில், விகத ஸ்ருஹ துன்பமின்றி, வீத விடுபட்டு, ராக பற்று, பயம், குரோத கோபம், ஸ்திததி மனம் நிலை பெற்றவன், முனிவன், உச்சியதே அழைக்கப்படுகிறான். மொழிபெயர்ப்பு: மூவகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனம் உடையவனும், இன்பத்தில் மிக்க மகிழாதவனும், பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவனுமான ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். பொருளுரை: முனி என்னும் சொல் எந்த ஒரு முடிவுக்கும் வராமல் பற்பல அனுமானத்தில் மனதை ஈடுபடுத்துபவன் என்று பொருள்படும். ஒவ்வொரு முனிக்கும் வேறுபட்ட கண்ணோட்டம் உண்டு. ஒரு முனி மற்ற முனிகளிடமிருந்து வேறுபடாவிட்டால் அவரை முனி என்று அழைப்பதில் அர்த்தமில்லை என்று சொல்லப்படுகிறது. நாசாவ் ருஷிர் யஷ்ய மதம் நபின்னம். மகாபாரதம் வனபர்வம் 313.117. ஆனால் ஸ்திததீர் முனி என்று பகவானால் இங்கே கூறப்படுவோர் சாதாரண முனிவரிடமிருந்து வேறுபட்டவர். கற்பனை கருத்துக்களை உருவாக்கும் தொழிலை கைவிட்டு விட்டதால் ஸ்திததீர் முனி எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருக்கின்றார். அவர் பிரசாந்த நிக்ஷேஷ மனோ ரதாந்தர ஸ்தோத்ர ரத்ன 43 என்று அறியப்படுகிறார். அதாவது மன அனுமானத்தின் நிலைகளை கடந்து வாசுதேவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எல்லாம். வசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக என்ற முடிவுக்கு வந்துவிட்டவர் என்று பொருள். இத்தகையவரே நிலைத்த மனமுடைய முனிவராவார். கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இருக்கும் இத்தகையோன் மூவகை துன்பங்களின் கொடூர தாக்குதலுக்கு மத்தியிலும் சஞ்சலம் அடைவதில்லை. ஏனெனில் அவன் எல்லா துன்பங்களையும் கடவுளின் கருணையாக எண்ணி ஏற்றுக்கொள்கிறான். மேலும் தன்னுடைய முந்தைய பாவங்களுக்காக தான் இன்னும் அதிகம் துன்பப்பட வேண்டும் என்றும், கடவுளின் கருணையால் தனது துயரங்கள் பெருமளவில் குறைக்கப்பட்டு விட்டதென்றும் எண்ணுகிறான். அதுபோலவே அவன் மகிழ்ச்சியாக இருக்கும்போது மகிழ்ச்சியை அனுபவிக்க தன்னை தகுதியற்றவனாக கருதி அதற்கான பெருமைகள் அனைத்தையும் கடவுளுக்கு அளிக்கின்றான். மேலும் கடவுளின் கருணையினாலேயே இத்தகைய வசதியான சூழ்நிலையில் அவருக்கு சிறப்பான சேவையை தன்னால் செய்ய முடிகின்றது என்று உணர்கிறான். இறைவனின் தொண்டில் எப்போதும் துணிவுடனும் விழிப்புணர்வுடனும் செயலாற்றுகிறான். பற்றினாலும் துறவினாலும் அவன் பாதிக்கப்படுவதில்லை. தனது புலனுணர்ச்சிக்காக பொருட்களை ஏற்றுக்கொள்வது பற்றுதல் எனப்படும். அத்தகு புலனிச்சையின் பற்றிலிருந்து விலகுதல் துறவு எனப்படும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவனுக்கு பற்றுதலும் இல்லை, துறவும் இல்லை. ஏனெனில் அவனது வாழ்க்கை இறைவனின் தொண்டில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனவே தனது முயற்சிகள் வெற்றி பெறாத போது அவன் கொஞ்சம் கூட கோபம் அடைவதில்லை. வெற்றியோ தோல்வியோ கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் தனது உறுதியில் எப்போதும் நிலையாக உள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆமாம் மாதாஜி. எல்லாருக்கும் காஃப், கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே வருது இல்லையா? ஓகே. ஸ்தித முனி, ஸ்திததீர் முனிங்க.
அவர் எப்படி நார்மல் ஒரு முனிவரை பார்க்கறதுக்கு இவர் கொஞ்சம் வித்தியாசமா இருப்பார். அவர் எப்படி எப்பொழுதும் கிருஷ்ண உணர்விலேயே இருப்பார். அவர்தான் அந்த மாதிரி முனிவர் தான் சித்ததீர் முனி அப்படின்னு சொல்லுவா. அண்ட் அப்படி என்னது அவர் நிலைத்து பகவானை பத்தி எப்போ நினைத்து இருக்க, அவரையே நினைத்து இருக்கும்போது என்னாகும், எல்லா துன்பங்களையும் கடவுளின் கருணையாக இருக்கும். துன்பம் வராம இருக்காது. ஒரு பாடி தான் இப்ப நான் கோல்டு வருது, கோல்டும் வரும், எல்லாம் வரும். நம்ம பெரிய பெரிய ஆச்சாரியோட பயோகிராபி ஆட்டோபயோகிராபி எல்லாம் பார்த்தா எல்லாமோ வியாதி வந்திருக்கு. அவளுக்கு இவ்வளவு பெரிய ஆத்மா தானே, அவ இவ்வளவு பெரிய மகாத்மா சொல்றோம், அவளுக்கு மாத்திரம் வியாதி வருதுன்னா அவ உடம்புன்னு இருந்தா வியாதி வரும். அப்புறம் இதெல்லாமே நம்மளோட உட்பிறவியோட நம்ம என்னெல்லாம் ஜென்மம் முடிஞ்சு வந்திருக்கோமோ அதோட எல்லாம் ஒரு எஃபெக்ட் வரும். இந்த ஒரு பாடி எடுத்திருக்கோம்னா அதனாலதான் எடுத்திருக்கோம். மெயினா அந்த பாவ வினை எல்லாம் இருக்கு இல்லையா, அதனாலதான் ஒரு பாடி கொடுத்திருக்காரு பகவான். இதுல இருந்தாவது இதெல்லாம் முடிச்சு நீ வெளியில போ அப்படிங்கிறது. சோ இது நம்ம பாடின்னு இருந்தா உடம்புக்குன்னு வரும். ஆனா அவன் நல்ல அந்த பகவானை நினைத்து இருக்கிற அந்த மாதிரி சித்ததீர் முனி மாதிரி இருக்கிறவா என்னன்னாக்கா எல்லா துன்பங்களையும் கடவுளின் கருணையாக எண்ணி ஏற்றுக்கொள்கிறான். சரி வந்திருக்கு, கொஞ்ச நாள்ல போயிடும். அந்த மாதிரி அவன் பெருசா கொண்டாட மாட்டான். உடம்புக்கு தானே வந்தது, எனக்கு ஒண்ணும் ஆகலையே, ஏன்னா அவ உடம்பு நான் இல்ல அப்படின்னு தானே அவ இருந்துச்சு. நம்ம என்ன பண்றோம்னா உடம்புதான் நான் நினைச்சுக்கிறோம். விச் இஸ் ராங். நம்மதான் என்னோட உடம்புக்கு தானே வந்தது, என்னோட கண்ணுக்கு தான் ஏதோ ப்ராப்ளம், என்னோட மூக்குங்கிற போல என்னுடைய உடம்புக்கு தானே வந்தது, எனக்கு ஒண்ணும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு அவ துன்பப்படவே மாட்டான். அவன் பகவானோட இதுல இருக்கிறதுனால அவங்க மகிழ்ச்சியை மாத்திரம் அனுபவிக்க தன்னை தகுதியற்றவனாக கருதி அதற்கான பெருமைகள் அனைத்தையும் கடவுளுக்கு அளிக்கிறான். ஆஹா, மகிழ்ச்சியை கொடுத்திருக்க பகவான், ஆனா என்ன செலக்ட் பண்ணி எனக்கு மகிழ்ச்சி எல்லாம் கொடுக்குறீ, அதுக்கும் பகவான் தான் காரணம். பகவான் தான் எனக்கு கொடுத்திருக்காரு. ஏதாவது கெடுதல் வந்தாலும் பகவான் அவர் கொடுத்திருக்காரு, அதை சகிச்சு போறாரு. அப்படி எப்போ ஒரு பற்றுதல் கிடையாது எனப்படும். அத்தகைய புலனிச்சையின் பற்றிலிருந்து விலகுதல் துறவு எனப்படும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவனுக்கு பற்றுதலும் இல்லை, துறவும் இல்லை. ஏனெனில் அவனது வாழ்க்கை இறைவனின் தொண்டில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனவே தனது முயற்சிகள் வெற்றி பெறாத போதும் நிறைய பண்ணுவோம் இல்லையா, அவன் ஜபம் பண்ணலாம், அன்னைக்கு முடிஞ்சிருக்காது, ஏதாவது சம்திங் இருந்திருக்கும். அப்ப அது ஏதாவது முடியலைனாலும் அவன் சஞ்சல்பட்டுக்க மாட்டான். அதனால கோபமோ அதனால என்ன ஆசையே கிடையாது. ஒரு இலக்கு கிடையாது, ஆசை கிடையாது. எந்த நேரமும் கிருஷ்ண பக்தியிலே இருக்கும். அந்த வெற்றியோ தோல்வியோ கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் தனது உறுதியில் எப்பொழுதும் நிலையாக உள்ளான். அப்படின்னா என்ன அர்த்தம், நம்மளுக்கு கிருஷ்ண உணர்ச்சியில இருந்தோம்னாக்கா ஒரு சின்ன சின்ன துன்பத்துக்கெல்லாம் நம்ம ஹைப்பர் ஆயிடுறோம் இல்லையா, அதெல்லாம் ஆகாது. சோ வாட், அந்த ஒரு கொஸ்டின் நம்ம கேட்ட இப்ப என்ன, அதனால என்ன, அந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம்னா நமக்கு சமாதானம் ஆயிடும். சோ நம்மளும் ஸ்தித பிரக்ஞா அந்த மாதிரி ஆகலாம், ட்ரை பண்ணலாம். ஓகே, இது வேற அடுத்தது யாரு, இவ யாரும் படிக்க மாட்டா. எஸ், அடுத்த திரும்பி ஐஸ்வர்யா மாதாஜி. எனக்கு ஒரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. டவுட் மாதாஜி, இங்க முனி என்னும் சொல் எந்த ஒரு முடிவுக்கும் வராமல் பற்பல அனுமானத்தில் மனதை கட்டுப்படுத்துவோம் என்று பொருள்படும் வந்திருக்குங்க மாதாஜி. நம்ம முனிவர்னாவே அவங்க ரொம்ப இது பண்றவங்க, தவம் பண்றவங்க, பகவானையே நினைச்சிட்டு இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரிதான் மாதாஜி நினைக்கிறோம். அப்படி நம்ம நினைப்போம். ஆனா எல்லாராலையும் அந்த மாதிரி முனிவரா ஆக முடியாது. சில பேர் ட்ரை பண்ணுவாங்க. இப்ப வீட்டுல இருந்து உறவு எடுத்துட்டு நான் முனிவராக போறேன், நான் சன்னியாசம் வாங்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு போவா. அங்க போயிட்டு என்ன தாடி வளர்த்துக்கலாம், காவி உடை உடுத்திக்கலாம், கமண்டலம் வச்சுக்கலாம், மணி மாலை எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணலாம். மனசு எப்படி தெரியும், மனசு எங்க இருக்கும், ஐயோ என் வீட்டுல மனைவி சாப்பிட்டாளா, என் குழந்தை படிச்சானா, அதுலயே எண்ணம் போச்சுன்னா அவன் முனிவர் கிடையாது. வெளி வேஷத்துல நம்ம அது பார்த்தா நமக்கு தோணும் அது அவள முனிவர் அப்படின்னு. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா அவன் முனிவர் இல்லை. சோ நம்ம பாக்குறதுக்கு தான் அவள முனிவர் இருக்காளே தவிர இந்த நார்மல் முனிவர்ல இருந்து ஒருத்தர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்காருன்னா அவதான் சித்ததீர் முனி. அப்படின்னா என்னது, எல்லாத்தையும் சமநிலையில இருப்பா. அந்த மாதிரி ரிஷிகள் ரொம்ப கம்மி. முனிவர்கள் பேரு பிரிட்டண்டர் இந்த இதெல்லாம் வருமே, ஒரு ஸ்லோகத்துல கூட வருது. அவெல்லாம் என்னது என்ன ஸ்லோகத்துல வரும் இனிமேதான் வரும். அதெல்லாம் இப்பதான் நம்ம பிச்சை எல்லாம் பாக்குறோமே, அது பேர் மறந்து போயிடுது. அதுக்கு பிரிட்டண்டர்னு இங்கிலீஷ் சான்ஸ்கிரிட்டோட கூட மறந்து போயிடுச்சு. அப்ப அந்த மாதிரி முனிவர்களும் இருப்பா, பாக்குறதுக்கு அந்த மாதிரி இருப்பா. ஆனா புலன் உணர்ச்சியெல்லாம் புலனை கட்டுப்படுத்த முடியாது. அவகிட்ட மொபைல் இருக்கும், நினைச்சா மொபைல்ல பேசுவா, எல்லாம் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், தூங்குவா. ஒண்ணு இல்லைன்னா தூக்கமாவது வரும், லேசினஸாவது இருக்கும், தூங்குவா. நார்மலா இருக்கிற என்ன கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவளுக்கு தூக்கம் கூட இந்த உடம்ப பேணறதுக்கு ஒரு சாப்பாடு, இந்த உடம்புக்கு ஒரு ரெஸ்ட் வேணும், அதனால ஒரு தூக்கம், அப்படிதான் இருக்குமே தவிர எந்த நேரமும் அவங்க கிருஷ்ண உணர்வுல இருப்பா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யா, நெக்ஸ்ட் யாரு, இப்ப ஐஸ்வர்யா மாதாஜி தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. யஹ சர்வத்ராணபி ஸ்நேஹ நான் இப்படி சொன்னேன்,
எஸ் சர்வத்திர அனபிஸ்னேக. இப்படி படிங்க, இந்த வேர்டே படிங்க. ய சர்வத்ரா அனபிஸ்னேக தத்தத் பிராப்ய பராப்ய பிராப்யம் சுப பிராப்ய பராப்ய சுபா சுபம் நாபிநந்த நந்ததி அபிநந்தன் நாபிநந்ததி நந்ததி ந இத்வேஷ்டி தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. பிரதிஷ்டிதா. ஏதான் இங்க போட்டு கேப் இல்ல, இப்ப நம்ம வந்து கேப் வச்சு படிச்சிட்டோம். யா எவன் ஒருவன் சர்வத்திர எங்கும் அனபிநேக பற்றுதலின்றி தத் எவை தத் அவை பிராப்திய அடைந்து சுப நன்மை அசுபம் தீமை ந என்றுமில்லை அபிநந்ததி புகழ்கிறான் ந என்றுமில்லை வேஷ்டி பொறாமை கொள்வது தஸ்ய அவனுடைய பிரஜ்ஞா பக்குவ அறிவு பிரஷ்டிதா நிலை பெற்று. இப்பௌதிக உலகில் எவன் ஒருவன் நன்மை தீமைகளை அடையும் போது அவற்றால் பாதிக்கப்படாமல் அவற்றை புகழாமலும் இகழாமலும் இருக்கின்றானோ அவன் பக்குவ அறிவில் நிலை பெற்றவன் ஆவான். உலகில் நல்லதோ கெட்டதோ எப்போதுமே ஏதாவது ஒரு கிளர்ச்சி இருந்து கொண்டுதான் இருக்கும். இது போன்ற பௌதிக கிளர்ச்சிகளால் சஞ்சலம் அடையாத, நன்மை தீமைகளால் பாதிக்கப்படாதவன் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருப்பதாக அறியப்படுகிறான். இவ்வுலகம் இரட்டை தன்மைகளால் நிறைந்திருப்பதால் இப்பௌதிக உலகில் இருக்கும் வரை நன்மை தீமைகளுக்கான வாய்ப்பு எப்பொழுதும் இருக்கும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவன் நன்மை தீமைகளால் பாதிப்படைவதில்லை. ஏனெனில் அவன் நன்மையின் பூரண ரூபமாகிய கிருஷ்ணரிடம் மட்டும் அக்கறை செலுத்துகிறான். கிருஷ்ணரில் ஆழ்ந்த இத்தகைய உணர்வு அவனை சமாதி எனும் பக்குவமான தெய்வீக நிலையில் வைக்கின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த உலகத்துல என்ன இருக்கு? எல்லாம் இதுதான், எல்லாம் டுவாலிட்டி இருக்கும் இருக்கு, இரட்டை தன்மை தான் இருக்கும் இங்க. ஏன்னா குளிர் வந்தா அடுத்த வெப்பம் வரும். ஏதோ ஒரு ஏடியா குளிர் இருந்துட்டே இருக்குமா? இருக்காது, அடுத்த வெப்பம் வரும். சரி, ஒரு சுகம் வந்தா இது வராம இருக்குமா? ஒரு துக்கம் வராம இருக்குமா? அதுவும் வரும். ஒரு யாரோ புகழ்த்தி பேசினா எல்லாருமே நம்ம புகழ்த்தி பேசினாலும் இல்லை, இகழ்த்தவாலும் இருப்பா. சோ இந்த மாதிரி ரெண்டு இரட்டை தன்மைகள் இருந்துட்டே இருக்கும், நம்மளை தாக்கிண்டே இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஸ்தித பிரக்ஞா இந்த மாதிரி உள்ளவா எப்படி இப்பௌதிக உலகில் இருக்கும் வரை நன்மை தீமை வந்துட்டே இருக்கும், வாய்ப்பு எப்பொழுதும் இருக்கும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவர்களுக்கு என்னாகும்? நன்மை தீமைகளை பாதிப்படைவதில்லை. யார் புகழ்த்தினாலும் சரி, இகழ்த்தினாலும் சரி, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அவனுக்கு கிருஷ்ண உணர்வுல இருந்துட்டே இருப்பான். எஸ். அடுத்தது யார் மாதாஜி? ஜானி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. யதா சம்ஹரதே சாயம் கூர்மோங்கானீவ சர்வஷ இந்திரியாணிந்திரியாத்தேப்ய தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. யதா எப்போது, சம்ஹரதே இழுத்துக் கொள்கிறது, ச மேலும், அயம் அது, கூர்ம ஆமை, அங்கானி அங்கங்கள், இவ போல, சர்வஷ சேர்த்து, இந்திரியாணி புலன்கள், இந்திரிய அர்த்தேபிய புலன் நுகர்ச்சி பொருட்களிலிருந்து, தஸ்ய அவனது, பிரக்ஞா உணர்வு, பிரதிஷ்டிதா நிலை பெற்றது. ஆமை தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்துக் கொள்வதைப் போல எவன் ஒருவன் தன் புலன்களை புகழூற்று பொருட்களிலிருந்து விலக்கிக் கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். பொருளுரை: யோகி பக்தன் அல்லது தன்னுணர்வு பெற்றவனால் தனது எண்ணத்திற்கு ஏற்ப புலன்களை கட்டுப்படுத்த இயலும். இதுவே அவனுக்கான தேர்வு. பெரும்பாலான மக்கள் புலன்களுக்கு அடிமையாகியுள்ள காரணத்தால் புலன்களின் வழிகாட்டலின்படி செயல்படுகிறார்கள். யோகியானவன் எப்படி நிலை பெற்றுள்ளான் என்ற வினாவிற்கான விடை இங்கே உள்ளது. புலன்களின் விஷய பாம்புகளுக்கு ஒப்பான எவ்விதம் கட்டுப்பாடுமின்றி தன்னிச்சையாக இயங்க விரும்புகின்றன. யோகி அல்லது பக்தனானவன் ஒரு பாம்பாட்டியினை போன்று இப்பாம்புகளை கட்டுப்படுத்தும் பலமுடையவனாக இருக்க வேண்டும். அவை சுதந்திரமாக இயங்க அவன் ஒருபோதும் என்றுமே அனுமதிப்பதில்லை. செய்யக்கூடிய செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள் என்று பல விதிகள் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த விதிமுறைகளை பின்பற்றி புலன் இன்பத்திலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள இயலாவிடில் கிருஷ்ண உணர்வின் நிலை பெறுதல் சாத்தியமல்ல. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஆமையின் உதாரணம் மிகச் சிறந்தது. ஆமையினால் தனது புலன்களை எந்நேரமும் இழுத்து கொள்ளவும்
குறிப்பிட்ட தேவைகளுக்கு எந்நேரத்திலும் மீண்டும் வெளிக்காட்டவும் முடியும். அது போலவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் புலன்கள் இறைவனின் தொண்டில் சில குறிப்பிட்ட செயல்களுக்காக மட்டும் உபயோகப்படுத்தப்பட்டு மற்ற நேரங்களில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. தன்னுடைய புலன்களை சுய திருப்திக்கான செயல்களில் ஈடுபடுத்தாமல் இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துமாறு அர்ஜுனன் இங்கு அறிவுறுத்தப்படுகிறான். புலன்களை உள்ளிருத்துக் கொள்ளும் ஆமையின் உதாரணம் எப்பொழுது இறைவனின் தொண்டில் புலன்களை உபயோகப்படுத்துவதை விளக்குகின்றது. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ரைட்டான ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கா. ஒரு ஆமை என்ன பண்ணும், கொஞ்சம் அதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கு, யாரோ நம்ம அட்டாக் பண்ண வரானா இம்மிடியட்டா அது உள்ள ஷெல், அந்த பூ இது இருக்கு மேல, அந்த சொல்லுவா ஷெல்லு, அதுக்குள்ள தன்னுடைய இதெல்லாம் தலையெல்லாம் உள்ள போட்டுணும். அப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம் மெதுவா தலையை நீட்டி பார்ப்போம், இஸ் இட் சேஃப், நம்ம வெளியில போறதுக்கெல்லாம் சேஃபா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அப்புறம் தான் இட் வில் மூவ். அல்லாட்டா அதுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருப்போம். அந்த மாதிரிதான் கிருஷ்ண உணர்வுல இருக்கிற எப்படி இருப்பான், எந்த நேரமும் கிருஷ்ண உணர்வுல இருந்துருப்பா. அவளுக்கு வேலை வெளியில என்னெல்லாம் நடக்கிறது அதெல்லாம் அவங்க பற்று இல்லாம அவங்க இருப்பா, எந்த நேரமும் கிருஷ்ண உணர்வுல இருப்பா. இப்ப புலன்கள் இறைவன் தொண்டில் சில குறிப்பிட்ட செயல்களுக்காக மட்டுமே உபயோகப்படுத்தப்பட்டு மற்ற நேரங்களில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. நார்மல் இப்ப நம்ம நார்மல் டியூட்டிஸ் எல்லாம் பண்ணதானே வேணும் இல்லையா, ஆனா கிருஷ்ண உணர்வோட அவெல்லாம் பண்ணிட்டு இருப்பா. ஒரு குறிப்பிட்ட செயல்களை பண்ணதான் வேணும். இப்ப நம்ம பௌதிக உலகத்துல இருக்கோம்னா சம்பாதிக்க வேணும்தான் வேணும், சாப்பிடணும். ஒரு ஆசிரமத்துல போய் இருந்தாலும் அவளுக்கு ஏதோ நம்ம கொடுக்கதானே வேணும், சும்மா அப்படி ஃப்ரீயெல்லாம் இருக்க முடியாது. இஸ்கான் சென்டர்ல போனேன், நான் அங்க இருக்கேன், சாப்பாடு ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீனாக்கா அவங்க எதிர்பார்ப்பாங்க ஏதோ வேலை செய்யணும் அப்படின்னு. நம்ம சம்திங் வி ஹேவ் டு கிவ் இன் ரிட்டர்ன் அப்படி. அப்ப அவ என்ன செயல்கள் பண்ணாலும் அதுக்கு மாத்திரம் தன்னோட இதெல்லாம் யூஸ் பண்ணுவா, பாடி பார்ட்ஸை யூஸ் பண்ணுவா. அது மனசு எப்படி இருக்கும், எந்த நேரமும் கிருஷ்ண பக்தியில லயிச்சிருப்பா. தன்னுடைய புலன்கள் சுய திருப்திக்கான செயல்களை ஈடுபடுத்தாமல் இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துமாறு அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறான். புலன்களை உள்ளிழுத்துக் கொள்ளும் ஆமையின் அதுதான் உதாரணம் கொடுத்துருக்கேன். இன்னும் 2 ஸ்லோகம் படிக்க முடியுமா பாக்குறேன், இது முடிஞ்சதும் நினைக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். அது யாரும் வரல இல்லையா அந்த கிளாஸ்ல இருந்து, படிக்கலாம். மாதாஜிக்கு அப்புறம் ஜானி மாதாஜிக்கு அப்புறம் யாரு, ஜெயந்தி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஷயா வினிவர்த்தந்தே நிரகாரஸ்ய தேஹினக ரசவர்சம் ரசோ அபியஸ்ய பரம் துஷ்வா நிவர்த்ததே. மாதாஜி நீங்களும் எல்லாரும் நல்லா படிக்கிறாள். ஏகாதசி எல்லாரும், நான் அதை இப்ப மாதாஜி படிக்கணும்னு நினைச்சேன். இதெல்லாம் முடிச்சப்பறம் நான் சொல்றேன். அந்த ஃபார்ம் வந்ததுன்னா நீங்க எல்லாம் அப்ளை பண்ணலாம். விஷயா புலனுகர்ச்சி பொருட்கள் வினிவர்த்தந்தே விலகி இருக்க பயிற்சி கொண்டு நிரகாரஸ்ய மறுப்பு கட்டுப்பாடுகளால் தேகின உடலை உடையவன் ரசவர்ஜம் சுவையை விட்டொழித்து ரச இன்பத்தை பற்றிய எண்ணம் அபி இருப்பினும் அஷ்ய அவனது பரம் உயர்ந்தவற்றை துஷ்டுவா அனுபவிப்பதால் நிவர்த்ததே முற்று பெறுகின்றது. மொழிபெயர்ப்பு: உடல் பெற்ற ஆத்மாவை புலனின்பத்தில் இருந்து கட்டுப்படுத்தினாலும் புலனுகர்ச்சி பொருட்களுக்கான சுவை அப்படியே இருக்கும். ஆனால் புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளான். பொருளுரை: தெய்வீகத்தில் நிலை பெறாமல் புலனின்பத்தை நிறுத்திவிட இயலாது. சட்டதிட்டங்களை கொண்டு ஒருவனது புலனின்பத்தில் இருந்து விலக்கி வைப்பது நோயுற்றவனை சில உணவுப் பொருட்களை உண்ணாமல் கட்டுப்படுத்துவதை போலாகும். நோயாளி அத்தகைய தடையை விரும்பவும் இல்லை, உணவுப் பொருட்களுக்கான தனது சுவையை இழக்கவும் இல்லை. அதுபோல யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியான மற்றும் இதர வழிமுறைகளை கொண்ட அஷ்டாங்க யோகத்தை போன்ற ஆன்மீக பயிற்சிகளின் மூலம் புலன்களை அடக்குதல் உயர்ந்த ஞானம் இல்லாமல் சிற்றறிவுடன் செயல்படுவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கிருஷ்ண பக்தியில் முன்னேற்றம் அடைந்து முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் அழகை ருசித்தவனுக்கு உயிரற்ற பௌதீக பொருட்களின் மீது எவ்வித ருசியும் இருக்காது. எனவே சிற்றறிவுடன் ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கு ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றுவதற்கு கட்டுப்பாடுகள் உள்ளன. ஆனால் இத்தகைய தடைகள் கிருஷ்ண உணர்விற்கான உண்மையான சுவையை வளர்க்கும் வரை மட்டுமே பயன்படுபவை. எப்போது ஒருவன் உண்மையில் கிருஷ்ண உணர்வை அடைகின்றானோ அப்போது அவன் பௌதிக பொருட்களுக்கான தனது சுவையை தானாக இழந்து விடுகிறான். ஹரே கிருஷ்ண. இதெல்லாம் யாரு கொடுத்துருக்கு, இந்த யோகா பண்றேன் அது இதெல்லாம் சொல்றாங்க யமா நியமா, இதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா ஃபார் த பிரைமரி ஸ்டேஜ்ல ஒரு பக்தி தொண்டுல வரத்துக்கு இதெல்லாம் கொஞ்சம் உபயோகப்படுப்பே தவிர அப்புறம்லாம் லாங் ரன் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
இப்ப இதுல என்ன கொடுத்துருக்க, ஒரு நோயாளிக்கு வந்து அதை சாப்பிடாது இதை சாப்பிடாதுன்னா எப்படி ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாலும் அது போல இந்த யமா நியமா ஆசனா பிராணாம் இதெல்லாம் ஒரு கட்டுப்பாடு. ஒரு இதுல யமனா எப்படி வெளிப்புற இது 60 சாப்டர்ஸ் ஃபுல்லா வருதுதான், நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம் நினைச்சேன். எல்லாமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த மாதிரி எல்லாம் என்னத்துக்கு ஒரு இது பக்குவத்துக்கு கொண்டு வரதுக்கு. ஆனா கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கும்போது என்ன, இதெல்லாம் ஒண்ணுமே பார்க்க வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா ரைட் ஃப்ரம் டே 1 நம்ம எல்லாமே கட்டுப்பாடுல வந்துரும். என்னது வெளிப்புற சுத்தம் உட்புற சுத்தம் எல்லாம் கொடுக்க. என்னது காலையில இருந்தா கோவில் அங்க போயிட்டு நம்ம மங்களாரத்தி பார்க்கும்போது பார்த்தா அவளும் குளிச்சிருப்பேன்னா பகவான் தொடரா, பகவான் அந்த துளசி வழிபாடு பண்றாங்க, அப்ப அங்க இருக்கிறவா குளிப்பா. நம்ம ஆன்லைன் பாக்குறதுனால நமக்கு பரவாயில்ல, பார்க்கதானே சரி, நம்ம தொடப்போறது இல்லையா அங்க அப்படி. ஆனா அங்க இருக்கிறவா எல்லாம் காத்தால இருந்து குளிக்கணும் என்னது கண்ட்ரோல் வந்தாச்சு. வெளிப்புற சுத்தம் உட்புற சுத்தம் எல்லாரும் வந்து அந்த மாதிரி ஆயிடும். இப்ப நமக்கு தனியா அதுக்கு வந்து யோகா பண்ணி இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம வந்து கிருஷ்ணா உணர்வுல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் வந்துடும். ஆனா சில பேர் அதை ஃபாலோ பண்ணட்டும். அதெல்லாம் பண்ணி பண்ணி படிப்படியா நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வரதான் வேணும். அப்படி வந்தாதான் பக்தி வந்தாதான் படிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒன்லி பேசிக் ஃபவுண்டேஷன்ஸ் வந்தாதான். ஒரு 16 படிச்சுட்டு நிறுத்தலாம்னா நம்ம யார் படிச்சாலும் இப்போ ராஜேஸ்வரி மாதாஜி தானே படிக்கணும். இப்போ யார் படிச்சா? இப்போ ஜெயந்தி மாதாஜி படிச்சா இல்லையா? ஆமாங்க மாதாஜி, நான் படிச்சேன் மாதாஜி. படிங்க. ஒரு நிமிஷம் இருங்கோ. சச்சிதானந்த பிரபு, ஹரே கிருஷ்ணா. டிஸ்டர்பா இருக்கும் மாதாஜி. ஓகே ஓகே. சத்யபாமா மாதாஜி கூப்பிடல, சச்சிதானந்த பிரபு கூப்பிட்டேன். அவர் கேட்கல. சரி, இது முடிச்சு விடலாமா? இல்ல லேட்டா வேண்டாம், நம்ம ஸ்டார்ட். நம்ம இப்ப இதை முடிச்சு விடலாம். 60ல நாளைக்கு பண்ணலாம்னா ஒரே நிமிஷம் ஸ்டாப் ஷேர். Yes, Hare Krishna Mataji. Yes, I'm closing, Prabhuji. Just give me 5 minutes, okay? Okay, it's okay. You can continue till 55. You can continue. Oh, is it? Okay. Yeah. One more slide. Okay, yeah. Prabhuji. Yes, Hare Krishna. அப்ப இதையும் முடிச்சு விடலாம்னா ஒரு நிமிஷம் நம்ம ஷேர் பண்றேன்னா, நான் it will be like 60 முடிச்சுட்டோம்னா அப்புறம் 72 தான் எண்டு. யார் நெக்ஸ்ட் மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி தானே? நான் படிக்கிறேன். यददो ह्यभि कौन्तेय पुरुषस्य विभर्षितः इन्द्रियाणि प्रमादीनि हरन्ति प्रसवं मनः यदद முயற்சி செய்கையில் ஹி நிச்சயமாக அபி இருந்தும் கூட கௌந்தேய குந்தியின் மகனே புருஷஸ்ய மனிதனின் விபர்ஷித பகுத்தறிவு நிறைந்த இந்திரியாணி புலன்கள் பிரமாதீனி கிளர்ச்சியூட்டும் காந்தி பலவந்தமாக பிரசவம் வலுக்கட்டாயமாக மனதை அர்ஜுனா கட்டுப்படுத்த முயலும் பகுத்தறிவுடைய மனிதனின் மனதையும் பலவந்தமாக இழுத்துச் செல்லும் அளவிற்கு புலன்கள் சக்தி வாய்ந்ததும் அடங்காததுமாகும். பொருளுரை: கற்றறிந்த முனிவர்கள், தத்துவவாதிகள், ஆன்மீகவாதிகள் என்று பலரும் புலன்களை வெற்றி கொள்ள முயல்கின்றனர். ஆனால் தங்களது முயற்சிகளுக்கு மத்தியிலும் மனக்கிளர்ச்சியின் காரணமாக இவர்களில் மிகச் சிறந்தவர்களும் பௌதீக புலனின்பத்திற்கு இரையாகி விடுகின்றனர். கடுமையான தவத்தையும் யோக பயிற்சியையும் மேற்கொண்டு புலன்களை அடக்க முயன்ற பக்குவமான யோகியும் சிறந்த முனிவருமான விஸ்வாமித்திரர் மேனகையினால் பாலுறவு வாழ்விற்கு அழைத்து செல்லப்பட்டார். உலக சரித்திரத்தில் இது போன்ற பல சம்பவங்கள் இருப்பது உண்மையே. எனவே பூரண கிருஷ்ண உணர்வின்றி புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்துதல் மிக மிக கடினமாகும். மனதை கிருஷ்ணரில் ஈடுபடுத்தாமல் இது போன்ற ஜட விவகாரங்களை நிறுத்துவது இயலாது. இதற்கான நடைமுறை உதாரணம் மிகச் சிறந்த சாதுவும் பக்தருமான ஸ்ரீ யமுனாச்சாரியாரால் கூறப்பட்டுள்ளது. எத் அவதி மமசேதக கிருஷ்ண பாதாரவிந்தே நவ நவ ரசதா மன்யுத் யதம் ரந்தும் ஆசீத் தத் அவதி பததாரி சங்க மே ஸ்மரியமானே பவதி முக விகார சுஷ்டு நிஷ்டீவனம் ச. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களின் கொண்டில் என் மனம் ஈடுபட்டிருப்பதால் என்றும் புதுமையாக திகழும் தெய்வீக இன்பத்தை நான் அனுபவித்துக் கொண்டுள்ளேன். பெண்களுடனான பாலுணர்வு வாழ்வினை நான் எப்போதாவது எண்ணினால் உடனே என் முகத்தை அதிலிருந்து திருப்பி அவ்வெண்ணத்தின் மீது நான் காரி உமிழ்கிறேன். தானாகவே பௌதீக இன்பம் சுவையற்று போகும் அளவிற்கு கிருஷ்ண பக்தி உன்னதமான சுவையுடையதாகும். சத்தான உணவுப் பொருட்களை போதுமான அளவு உண்பதன் மூலம் பசியில் இருப்பவன் தன் பசியை தீர்த்து கொள்வது போன்றது. இது மனம் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருந்ததால் மாமன்னர் அம்பரீஷரால் பெரும் யோகியான துர்வாச முனிவரையும் வெல்ல முடிந்தது. ச வை மனக கிருஷ்ண பாதார விந்தையோர் வசாம்சி வைகுண்ட குணானு வர்ணனே. அப்ப மாதாஜி கேட்டாங்க இல்லையா, முனிவர்களுக்கும் அந்த இது சித்தப்பிரஜ்ஞ முனி அவளுக்கு என்ன வித்தியாசம்னா வெறும் வெளித்தோற்றம் அவ வந்து முனிவரா இருப்பா. இதுலயே வந்து நம்ம ஹிஸ்டரியிலேயே கொடுத்துருக்கு.
அந்த மனம்ல சஞ்சலப்பட்டு அவ என்னதான் இதுல ரொம்ப யோகத்தை தவம் எல்லாம் பண்ணிருந்தாலும் வெரி ஈஸிலி அந்த வந்து மனசை வந்து கொடுத்து விடுறான். ஒரு ஆப்போசிட் செக்ஸ்ல ரம்பை உருவசி எல்லாம் வந்ததுனாக்கா அந்த மாதிரி ஆயிடுறது. சோ அதுல இருந்து ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும், மனசு நல்லா கண்ட்ரோல் பண்ணிருக்கணும். ஆனா கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவளுக்கு அது ஈஸியா வந்துடும். ஏன்னா நம்ம அதுதான் சிரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் சொன்னேனே, அதுல இருந்து ஆரம்பிக்கிறோம், எல்லாம் கண்ட்ரோல்ல வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா we will lose interest on the other things எல்லாம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடும். ஏன்னா அதெல்லாம் அதுல எல்லாம் என்ன ஆனந்தம் இருக்கு, நம்ம இப்ப கிருஷ்ண உணர்வுல என்ன பண்றோமோ அதுதான் நமக்கு ரொம்ப ஆனந்தம் சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் ரியலைஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதனால இதுதான் கொடுத்துருக்கு. நம்ம வந்து நாளைக்கு வந்து 61ல இருந்து 72 தான் அது முடிச்சுட்டு தென் பிபிடி பார்க்கலாம். நம்ம வந்து 10 offense மாத்திரம் படிச்சுட்டு இன்னைக்கு இது முடிச்சுட்டோம்.